மல்லிகா மாதாஜி வந்திருக்காங்களா? விஜயகுமாரி மாதாஜி எல்லாம் எப்ப கிளம்புறாங்க அவங்க? ஹரே கிருஷ்ணா. வியாழக்கிழமை சாயங்காலம் கிளம்புற மாதாஜி. ஓ, மல்லிகா மாதாஜி வந்திருக்காங்களா? விஜயகுமாரி மாதாஜி எல்லாம் எப்ப கிளம்புறாங்க அவங்க? ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி, எப்ப நீங்க இதுக்கு கிளம்புறீங்க யாத்திரைக்கு? ஹரே கிருஷ்ணா. நாங்க வந்து நாளைக்கு இங்க இருந்து சென்னை போறோம் மாதாஜி. நாளைக்கு நைட்டு கிளம்பி நாளன்னைக்கு வந்து யாத்திரா கிளம்புறோம் மாதாஜி. நாளன்னைக்கு ஈவினிங். ஓ, இன்னும் ஃப்ரைடே ஈவினிங் இல்லையா? ஆமா, ஃப்ரைடே ஈவினிங் கிளம்பி நாங்க திருப்பி 13 விடிய காலையில தான் வந்து இறங்குவோம் மாதாஜி. ஃபைன் ஃபைன். கோவலம் எப்போ வரீங்க? அகோபில வந்து 11, 12. ஓகே, 2 நாளா? அங்க எப்படி ட்ரெக்கிங் இருக்கா? ட்ரெக்கிங் இருக்கு மாதாஜி. நீங்க எப்படி வண்டியில மட்டும் போற மாதிரி எப்படி? ட்ரெக்கிங் இருக்கு சொன்னாங்க, பார்த்தோம். நான் வீடியோவும் கொஞ்சம் பார்த்து வச்சிருக்கேன், எப்படி பார்க்க. ஆனா வந்து ரொம்ப கஷ்டமெல்லாம் இருக்காது அப்படின்னாங்க. ஓரளவுக்கு வண்டி போகும்ல இருக்கு. ஓகே, அங்க போனீங்கன்னா நீங்க அங்க ஏதாவது லோக்கல் கான்டாக்ட் உங்களுக்கு கேட்டு முடியும்னா எனக்கு கொஞ்சம் வாங்கி கொடுங்க, சரிங்களா? நானும் எங்க ஃபேமிலி போகணும்னு இருக்கோம். அதாவது நாங்க செல்ஃப் டிரைவிங் போயிட்டு நவ நரசிம்மர் இங்க இருந்து ஜஸ்ட் ஒரு 300 கிலோமீட்டர் கூட கிடையாது. ஓகே, ஒரு 5 மணி நேரம் கார் டிரைவிங்ல போயிடலாம். பண்ணணும்னு நினைக்கிறேன். ரொம்ப நாளா போகணும்னு ஆசை. ஆனா அது அங்க எப்படி போகிறது? ராதிகா மாதாஜின்னு கேட்கணும். அவங்களும் போயிட்டு வந்துட்டாங்க. ரொம்ப நாள் ஆச்சு போய் வந்து. அந்த ஒரு இதுதான் மாதாஜி கொஞ்சம் கஷ்டமா இருக்கும். அந்த ஜுவாலா நரசிம்மர் போறது மட்டும் தான் ட்ரெக்கிங் மாதிரி இருக்கும். கீழே வந்து 4 நரசிம்மர் வந்து ஈஸியா பாத்துடலாம். அந்த அந்த கொஞ்சம் அந்த 4 நரசிம்மர் பாக்குறது கொஞ்சம் ட்ரெக்கிங் மாதிரி போகணும். குச்சி கீழே வாங்கிக்கலாமா? 10 ரூபா கொடுத்தா கையில வந்து அது வந்து உக்ரஸ்தம்பம். அது வந்து வேண்டான்ட்டாரு அவரு. ரொம்ப ஹையா அப்படியே செங்குத்தா போறது உக்ரஸ்தம்பம் வந்து இப்ப நீங்க போகாதீங்க, அது நீங்க உங்க ஃபேமிலியோட போகும்போது வச்சுங்க, இப்ப வந்து வேண்டாம் அப்படின்ட்டாரு. அது வந்து நரசிம்மரோட பாதம் இருக்கிற இடம், அது நாங்க போகல. ஜுவாலா நரசிம்மர் லோக்கல் கான்டாக்ட் வந்து கேட்டு கொஞ்சம் வாங்கி எனக்கு ஷேர் பண்ணுங்க. பர்சனலா போறோம்ன்றதுனால 2 நாள் தேவை. ஆனா போயிட்டு வரது. ஆமா, 2 நாள் தேவை மாதாஜி. ஒரு நாள் வந்து நைட்டு ஹால்ட் அங்க உண்டு. நீங்க கிளம்பும் போது வரலாம் தான் நினைச்சேன். பட் அட்லீஸ்ட் இங்க வந்துக்கலாம்னு. பட் வீட்ல எல்லாம் அட்ஜஸ்ட் ஆகாது. ஒன்லி பாசிபிள். ஆனா நீங்க இதுல வந்தீங்கன்னா ஈஸியா இருக்கும் உங்களுக்கு. கரெக்ட், பட் வீட்ல அட்ஜஸ்ட் ஆகாதே. ஓகே ஓகே, நான் கேட்டேன். மேல போறதுக்கு டோலி மாதிரி தூக்கின்னு போறாங்க மாதாஜி. 3500 ரூபாய் நம்ம கேட்டாங்க. 4000 ரூபாய் சொல்றாங்க. அது 4 கோயில் காட்டுறாங்களாம். அதுதான் நரசிம்ம பாதமா? நரசிம்மர் பாதம் அதையும் தாண்டி மேல இருக்குது உக்ரஸ்தம்பம். மாதாஜி அது போறது ரொம்ப கஷ்டம் மாதாஜி. ஏறது ரொம்ப டீப்பா இருக்கு அந்த உக்ரஸ்தம்பம் போறது. அதனால மோஸ்ட்லி அதை அவாய்ட் பண்ணுறது நல்லது மாதாஜி. அது வேண்டாம். சின்ன பசங்க எல்லாம் போகலாம் மாதாஜி. பசங்க போகலாம். ஆமா மாதாஜி, பசங்க எல்லாம் போகலாம். அது 1 மணி நேரம் அதுக்கு தனியா ஆகும்ல மாதாஜி. டைம் எடுக்கணும் தான் எங்களுக்கு வேண்டான்ட்டாங்க. எத்தனை படிக்கட்டு அப்படிங்கறதெல்லாம் கேட்டுக்கோங்க. படிக்கட்டாவே இருக்காது போல இருக்கு மாதாஜி. படிக்கட்டெல்லாம் இருக்காது மாதாஜி. கொஞ்சம் அந்த தண்ணிக்குள்ள நடந்து போற மாதிரி எல்லாம் இருக்கும் மாதாஜி. பாறை இடுக்குள்ள தண்ணி போகும். மழை காலமா இருந்தா கொஞ்சம் தண்ணி தான் நடக்கிறதுக்கு நல்லா இருக்கும். ட்ரையா இருக்கிறப்ப போனா ரொம்ப கஷ்டமா இருக்கும், டயர்டு. பாறை வந்து கொஞ்சம் ஷார்ப்பா இருக்குங்கிறாங்க. அதாவது அந்த கடப்பாக்கல் பாறை, அதனால வந்து கொஞ்சம் ஷார்ப்பா இருக்கும். அதனால எல்லாருமே செப்பல் போட்டு ஷூ போட்டு தான் போறாங்க. இப்படியே கூட ஷூ போட்டுட்டு போன்னு தான் என் பையன் சொல்லிச்சு. அதனால வந்து கையில குச்சி வாங்கிக்கலாம், நம்ம அதை பிடிச்சிக்கிட்டு மெதுவா ஏறிடலாம். இல்ல முடியலங்கிறவங்க டோலி வச்சுக்கலாம். அது 4000 ரூபாய். ஆனா அவங்க தூக்கிட்டு போறதை பார்த்தா நமக்கு பயமா இருக்கு. அதை விட நம்ம நடந்தே போயிடலான்னு தோணுது. அவங்க எங்க போட்டுருவாங்களோன்னு பயமா இருக்கு. ஜெய ராஜா
மாதவ குஞ்ச விஹாரி ஜெய ராத மாதவ குஞ்ச விஹாரி ஜய ராத மாதவ குஞ்ச விஹாரி ஜெய ராத மாதவ குஞ்ச பிஹாரி ஜய கோபி ஜனவல்லபா கிரிவரதாரி ஜெய கோபி வல்லபா கிரிதரதாரி ஜய கோபி ஜனவல்லபா கிரிவரதாரி யசோதநந்தன பிரஜன ரஞ்சன யசோதநந்தன பிரஜன ரஞ்சன யமுனதீரா வனச்சாரி வனசாரி யமுனதீரா வனச்சாரி ஜய ராத மாதவ குஞ்ச விஹாரி ஜெய விஹாரி ராத மாதவ குஞ்ச விஹாரி ஜெய ஹரே கிருஷ்ண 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 ஹரே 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 ராம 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 ஹரே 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 கிருஷ்ண கிருஷ்ண ஹரே ஹரி ஹரே ராம ராம ஹரி ஹரி ஹரே கிருஷ்ண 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 ஹரே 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 ராம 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 ஹரே ஹரே கிருஷ்ண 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 ஹரே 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 ராம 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 ஹரே கிருஷ்ண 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 ஹரே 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 ராம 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 ஹரே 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 கிருஷ்ண ஹரே கிருஷ்ண கிருஷ்ண ஹரே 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 ராம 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 ஹரே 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 கிருஷ்ணா. எல்லாருக்கும் ஹரே கிருஷ்ணா.
ஹரே கிருஷ்ணா ஹரே மாதாஜி பிரணாம். கிருஷ்ண மாதாஜி, வாழ்க வளமுடன் மாதாஜி. ஹரே கிருஷ்ணன். ஹரே கிருஷ்ணா, எல்லாருக்கும் ஹரே ஹரே கிருஷ்ணா. கிருஷ்ணா மாதாஜி, வாழ்க வளமுடன் மாதாஜி. வாழ்க வளமுடன், எல்லாருக்குமே ஹரே கிருஷ்ணா. Okay, நாம இன்னைக்கு நாளைக்கு எல்லாருமே 5:30 கிளாஸஸ்ல நீங்க ஒரு மாதிரி ரிப்பீட்டிஷன் கிளாஸா தான் இருக்கும். உங்களுக்கெல்லாம் எவ்வளவு முடியறதோ நீங்க ஜாயின் ஆகுங்க. ஆனா அந்த குரூப்ல ஜாயின் ஆயிருக்கிறவங்க எல்லாருமே புதுசா இருக்காங்க. கிட்டத்தட்ட ஒரு நான் நேத்து பார்த்த வரைக்கும் 50 பேர் கிட்ட இருக்கிற மாதிரி இருக்கு எனக்கு தெரிஞ்சு. நேத்து 30 லெவல் 1ல இருக்கவங்கள இப்ப ஜாயின் பண்ணிருப்பாங்க மாதாஜி. ஏன்னா அவங்க ஃபர்ஸ்ட்ல இருந்து பாகவதம் கேட்டிருக்க நான் நேத்து கிளாஸ்ல கூட சொன்னேன், யாரும் பாகவதம் கேட்காதவங்க ஆமா ரெகுலரா ஜாயின் பண்ண சொன்ன மாதாஜி. ஏன்னா ஃபர்ஸ்ட் ஸ்லோகத்துல இருந்து எடுக்கிறோம் நம்ம. ஆமா கரெக்ட். அதுவும் எல்லா டீச்சரும் எடுக்க போறாங்க. ஓகேங்களா, ஒரு டீச்சருடைய கலவை மட்டும் கேட்க போறது இல்ல, எல்லா டீச்சரும். டீச்சர்ஸும் எடுப்பாங்க. 82 பேர் இருக்காங்க மாதாஜி. ஐ எம் வெரி ஹாப்பி ஆக்சுவலி இது பார்க்கும்போது. ரொம்ப சந்தோஷம். நாளைக்கு தெரியும் மாதாஜி. இங்க இருக்கிறவங்க வந்து அதிகம் ரொம்ப குறைவா தான் இருக்கீங்க. ஒரு 5-6 பேர் தான் இதுல ஜாயின் ஆயிருக்காங்கன்னு நினைக்கிறேன். அதாவது 5:30க்கு வந்து சாண்டிங்னு போட்டிருக்காங்களே, 5:30க்கு யாரு? வேற ஒரு குரூப்பா தெரியல மாதாஜி. 5:30க்கு சாண்டிங் இருக்காது இனிமே. தட்ஸ் இட். அவ்வளவுதானா? 2 நாள் வச்சிருந்தாங்க, இன்னைக்கு கூட ஜாயின் இல்ல பண்ணல. 3:30க்கு மாத்திருக்கோம் இப்போ. ஓ, எல்லாருக்குமே வந்து 3:30 ஒரு சாண்டிங், அதுவும் நாளையில இருந்து ஆரம்பிக்குது. இதே லிங்க் தான். 3:30 to 4:30 வந்து நீங்க நிறைய டிவோட்டிஸ் லெவல் 3, லெவல் 2, லெவல் 1 எல்லா குரூப்லயுமே அதை போட சொல்லியிருக்கேன். யாருக்கு உடம்பு முடியறதோ, ஐயோ 3:30 மணிக்கு எழுந்துக்க முடியாது, வீட்டுல ஒரே கத்துவாங்க அப்படின்லாம் நினைச்சாக்கா நீங்க எழவே வேண்டாம். நீங்க ஆறாம உங்க டைமுக்கு எழுந்துக்கோங்க. ஏர்லி மார்னிங்கா? ஆமா, early morning 3:30. அது பிரம்ம முகூர்த்தம். அந்த 3 மணில இருந்து நம்ம அந்த 6 மணிக்குள்ள வந்து பண்ணக்கூடியது வந்து வெரி நைஸ். எஸ்பெஷலி 3ல இருந்து 4:30 வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு டைம். அதனால வந்து நீங்க இந்த 4:30 மணி வரைக்குமே நீங்க வந்து அந்த லிங்க்ல வந்து சாண்டிங் எப்படி ஒரு 10 ரவுண்டுனா கண்டிப்பா பண்ண முடியும். 1 மணி நேரத்துல 5 நிமிஷம் ஒரு ரவுண்டுனாலும் வந்து 12 ரவுண்டு, மினிமம் 10 ரவுண்டு நீங்க பண்ணிடுவீங்க. ஓகே, யாரெல்லாம் எத்தனை ரவுண்டு பண்ண முடியறதோ அத்தனை ரவுண்டு பண்ணுங்க. ஸோ ஃபோர்ஸ் கிடையாது. 16 ரவுண்டு பண்றவங்க 16 ரவுண்டு. அதை பண்ணாதவங்க இப்பதான் ஆரம்ப கட்டத்துல இருக்கிறனாக்கா அவங்களால எத்தனை ரவுண்டு பண்றது, 4 ரவுண்டோ 5 ரவுண்டோ எவ்வளவு வேணாலும் அவங்க விருப்பம் பண்ணுங்க. ஓகேங்களா? ஸோ அது முடிச்ச பிறகு 4:30 நீங்க எல்லாருமே வந்து மங்களாரத்திக்கு ஜாயின் ஆயிடுங்க. ஓகே, அது நான் கிளியரா கம்யூனிகேட் பண்ணியிருக்கேன். அதனால டீச்சர்ஸ் கூட வந்து அதே மாதிரி வந்து அட்மின்ஸ் டீச்சர்ஸ் இருந்து கேஸ்கேட் பண்ணிடுங்க எல்லாருக்குமே. ஸோ அவங்க வந்து 4:30 மணிக்கு டெம்பிள் மங்களாரத்தி, திருப்பள்ளி எழுச்சி இல்லையா, நம்ம ஸ்ரீ வைஷ்ணவ பிரகாரம் பார்த்தீங்கன்னாக்கா பகவானுக்கு திருப்பள்ளி எழுச்சி தான். அதை நீங்க கலந்துண்டு அதன் பிறகு 5:30 மணிக்கு நீங்க வந்து யூ கேன் ஜாயின் த பாகவதம். கண்டிப்பா ஒரு 55 வரைக்குமே எடுத்துட்டு போயிடுவாங்க. அவ்வளவு சீக்கிரத்துல விட முடியாது. 6 மணிக்கு மறுபடியும் நம்ம ராதிகா மாதாஜியோட கிளாஸ். அடுத்து நான் 6:40க்குள்ள நான் வந்துடுவேன். ஓகேங்களா? ஸோ இட் வில் ஹேவ் எ கண்டினியூஸ் கிளாஸஸ். உங்களுக்கு காலையில நீங்க இத்தனையுமே நீங்க மைண்ட்ல கேட்டுட்டீங்கன்னாக்கா இத்தனையுமே உங்களுக்கு வந்து நல்ல ஒரு மார்க்கத்தை வந்து நிறைய சத்துவகுணத்தை வந்து வளர்த்து கொடுக்கும். ஓகே, ஆனா கண்டிஷன் என்னன்னா வீட்டுல எந்த ஒரு டிஸ்டர்பன்ஸும் பண்ணாம நீங்க அதை செய்துக்கணும். ஓகேங்களா? யாருக்குமே வந்து கஷ்டத்தை கொடுக்க கூடாது. அவங்கவுங்களுடைய உணர்தல், அவங்கவுங்களுடைய நம்பிக்கை, இதெல்லாம் நம்ம வந்து நீங்க ஒன்லி ப்ரேயர்ஸ் பண்ணுங்க. அவங்களுக்கு நல்லது நடக்கட்டும்னு ப்ரேயர்ஸ் பண்ணுங்க. அது உங்களுடைய கடமை. அதை விடுத்துட்டு யாருக்குமே அங்க தொந்தரவுகள் கொடுக்க கூடாது. வீட்டுல வந்து ஐயோ இந்த நம்ம வீட்டுல இருக்கக்கூடிய இந்த வயசானவங்களுக்கு பட முடியலப்பா அப்படின்னு அவங்க போய் வேற ஒருத்தங்கிட்ட சொல்ற மாதிரி வச்சுக்க கூடாது. ஓகேங்களா? ஓகே, இந்த உறுதி மட்டும்தான் எனக்கு தேவை, வேற எதுவுமே எனக்கு தேவையில்லை. சைலண்டா நீங்க ஹெட்செட் இருந்தாலும் ஹெட்செட்ல போட்டுட்டு நீங்க கேட்டுக்கோங்க, அதுவும் பெட்டர். பான்னு கத்துறதை விட ஒரு ஹெட்செட் மாட்டின்னு காதுல கேட்டுக்கோங்க. சைலண்டா யூ பி எ லிசனர். ஓகே, ஸோ நிறைய டீச்சர்ஸ் 7-8 டீச்சர்ஸ் எடுக்க போறாங்க உங்களுக்கு. நாளைக்கு தாரணி மாதாஜி எடுப்பாங்க, அடுத்து மல்லிகா மாதாஜி, அடுத்து வந்து மல்லிகா மாதாஜி இப்போ இந்த வாட்டி எடுக்க முடியாது, போயிட்டு வந்து தான் எடுப்பாங்க. ஐ திங்க் யாருக்குன்னா நீங்க ஸ்வாப் பண்ணிக்கோங்க நீங்க. ஓகே, ஸோ அதாவது இன்டர்னல் மூவ்மெண்ட் உங்களுக்கு கஷ்டமா இருந்தா தாரணி மாதாஜி கிட்ட வந்து சொல்லிட்டீங்கன்னா அவங்க அரேஞ்ச் பண்ணி கொடுத்துருவாங்க. ஓகே, அவங்க தான் கோயிங் ஃபார்வர்ட் வந்து இப்போ நம்ம தமிழ் டிபார்ட்மெண்ட் பார்த்தீங்கன்னாக்கா 3 விதமா பிரிச்சிருக்கிறோம் ஆக்சுவலி. ஒன்று வந்து அகாடமிக்ஸ் அப்படின்னா வெறும் கிளாஸஸ் ரிலேட்டட் மாத்திரமே வந்து தாரணி மாதாஜி லீட் பண்ணுவாங்க, அவங்களோட வடிவகரசி மாதாஜி பண்ணுவாங்க. அடுத்து வந்து கம்யூனிகேஷன்ஸ் எல்லாமே வந்து
மோகன்தாஸ் பிரபுஜியும் மணிமேகலை மாதாஜி இவங்க 2 பேர் தான். ஸோ என்னெல்லாம் வாட்ஸ்அப் குரூப்ல என்ன இன்ஃபர்மேஷன் போடணும் இது எல்லாமே இவங்க 2 பேர் தான் மேனேஜ் பண்ணுவாங்க. அவங்க கீழே யார் வேணாலும் அந்த அட்மின் சேவை எல்லாருமே அவங்க கீழே வந்து செயல்படுவாங்க. அடுத்து வந்து இந்த டெம்பிள் ப்ரோக்ராம்ஸ் அதனுடைய இன்புட்ஸ் எல்லாமே வந்து உஷா மாதாஜி அவங்க யாரை தேர்ந்தெடுக்கிறாங்களோ வேற யாராவது டிவோட்டிஸ் நீங்க அவங்களை சப்போர்ட் பண்ணனாலும் ப்ளீஸ் ஃபீல் ஃபார்வர்ட். அதுவும் ஒரு பிரபுவா இருந்தா அது ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கும். ஏன்னா மாதாஜிக்குமே வந்து எல்லா விஷயங்களுமே பண்ணிக்க முடியாது. ஸோ இஃப் இட் இஸ் அ பிரபு தட் வில் பி ஹெல்பிங் ஹிம் ஆர் லாட். ஓகே, ஸோ அப்படி அவங்க வந்து இந்த டெம்பிள் ப்ரோக்ராம்ஸ்ல பார்த்தீங்கன்னாக்கா காம்படிஷன்ஸ் நடக்கிறது, யாத்திரைகள் இல்லையா, அப்புறம் வந்து ஃபெஸ்டிவல்ஸ் எல்லாம் வந்து அதனுடைய டீட்டெயில்ஸ் இது எல்லாமே வந்து அந்த ப்ரோக்ராம் ரிலேட்டட் அப்டேட்ஸ் எல்லாமே அவங்க இந்த மாதிரி ஸ்லோகம் கற்றுக் கொடுக்கறது, பாட்டுக்கு கிளாஸுக்கு அனுப்புறது, கிருஷ்ணவேணி மாதாஜி இதுக்கு இது எல்லாமே வந்து அவங்க அந்த ஆர்கனைசேஷன் எல்லாமே வந்து உஷா மாதாஜி கீழே தான். அவங்க கீழே வந்து நீங்க யாராவது சப்போர்ட் பண்ணணும்னு நினைச்சீங்கன்னாக்கா ஃபீல் ஃப்ரீ. அதுவும் வந்து எஸ்பெஷலி பக்தி வைபவ் ஸ்டூடெண்ட்ஸ் வந்து யூ ப்ளீஸ் டேக் அட்வான்டேஜ். எஸ்பெஷலி ஐ திங்க் தீட்சை பெற்றவங்க, ஐ திங்க் சித்திரலேகா மாதாஜி, ஸோ நீங்க எல்லாருமே வந்து யூ கேன் டூ. ஓகே, ஆர் விஜயகுமாரி மாதாஜி நீங்க வந்து டூயிங் பக்தி வைபவ் கொஞ்சம் மெச்சூர்டா இருப்பீங்க. ஸோ அதனால அந்த கோஆர்டினேஷன் எல்லாமே நீங்க பண்ணுங்க. ஓகேங்களா? ஸோ இது மாதிரி நம்ம அந்த 3 டீமா பிரிச்சாச்சு. இனிமே நான் டைரக்டா எல்லா மெசேஜுமே இனிமே நான் கொடுக்க மாட்டேன். த்ரூ த லீட்ஸ் தான் எல்லாமே வரும். ஸோ மீட்டிங் வந்து ஒன்லி டு த லீட்ஸ் மட்டும்தான் நான் வந்து அரேஞ்ச் பண்ணிப்பேன் நான். ஸோ எல்லாமே அந்தந்த லீடே வந்து இப்போ டீச்சர்ஸ் மீட்டிங் எல்லாம் இப்போ தாரணி மாதாஜி ஹேண்டில் பண்ணிக்குவாங்க. வடிகரசி மாதாஜியும் தாரணி மாதாஜியும் அப்படி பண்ணிப்பாங்க. ஓகேங்களா? ஸோ திஸ் ஹவ் ஆக்சுவலி நம்ம இனிமே எல்லா லாங்குவேஜ்லையுமே இதை வந்து அப்போ கேட்டிருந்தாங்க. ஐ திங்க் ஒன் ஆஃப் த மீட்டிங்ஸ் ஆல்சோ அட்டன் பண்ணாதவங்களுக்கு அது தெரிஞ்சிருக்காது, அட்டன் பண்ணவங்களுக்கு இது தெரியும். ஸோ இதை டிவைட் பண்ணியிருக்கோம் அப்படிங்கிறது வந்து மிச்சம் பேர் எல்லாருமே வந்து ஒருத்தருக்கு ஒருத்தர் வந்து கோஆர்டினேஷன் கண்ட்ரிபியூஷன் எல்லாமே நீங்க பண்ணிக்கலாம். ஓகேங்களா? ஹரே கிருஷ்ணன். ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ நாராயணம் நமஸ்கிருத்யாம் நரம் சைவ நரோத்தமம் தேவீம் சரஸ்வதீம் வியாசம் ததோ ஜாயாமுதீரயேத் நஷ்டப்ராயேஷு அபத்ரேஷு நித்யம் பாகவத சேவையாம் பகவத்ய உத்தம ஸ்லோகே பக்தேர்பவதே நைஸ்திகி. மணிமேகலை மாதாஜி வாசிங்கோ 26:7. யதாத்மானம் அவிஜ்ஞாய பகவந்தம் பரம் குரும் புருஷஸ்விஷஜ்யேதஹ குணேஷு ப்ராக்ருதேஹ ஸ்வக்ருத் குணாபிமானி ச ததா கர்மாணி குருதே அவசஹ சுக்லம் கிருஷ்ணம் லோஹிதம் வா யதா கர்மாபிஜாயதே. ஹரே கிருஷ்ண மாதாஜி. யதாத்மானம் அவிஜ்ஞாய பகவந்தம் பரம் குரும் புருஷஸ்விஜக்ஞேத குணேஷு பிரக்ருதே ஸ்வதருக் குணாபிமானி சதாதா கர்மாணி குருதே அவசஹ சுக்லம் கிருஷ்ணம் லோகிதம் வா யதா கர்மாபிஜாயதே. யதா எப்பொழுது, ஆத்மானம் பரமாத்மா, அவிஜ்ஞாய மறந்து, பகவந்தம் முழுமுதற் கடவுள், பரம் உயர்ந்த, குரும் குரு, புருஷ உயிர், தூ பிறகு, விசச்சேத ஒப்படைத்தல், குணேஷு குணங்களுக்கு, பிரகிருதே ஜட இயற்கையின், ஸ்வதருக் தன்னுடைய சுயநலத்தை மட்டும் பார்ப்பவன், குண அபிமானி ஜட இயற்கை குணங்களுடன் அடையாளம் கண்டு, சா அவன், ததா அந்த நேரம், கர்மாணி பலன் தரும் செயல்கள், குருதே செய்தல், அவசக தானாகவே, சுக்லம் வெண்மை, கிருஷ்ணம் கருமை,
லோகிதம் சிவப்பு, வா அல்லது, யதா அதற்கேற்ப, கர்ம செயல், அபிஜாயத்தை பிறப்பெடுத்தல். மொழிபெயர்ப்பு: உயிரோடு இருப்பவன் தனது நல்லதிர்ஷ்டம் அல்லது துரதிர்ஷ்டத்தினை தேர்வு செய்வதற்கு இயற்கையினால் ஒரு துளியளவு சுதந்திரமே அளிக்கப்படுகிறது. ஆனால் அவன் தன்னுடைய பரமநாயகனான முழுமுதற் கடவுளை மறந்துவிட்ட காரணத்தினால் தன்னை இயற்கையின் குணங்களிலும் ஒப்படைத்துக் கொள்கிறான். இயற்கை குணங்களின் பாதிப்பினால் அவன் தன்னை உடல் என்று அடையாளம் காண்கிறான். அதோடு உடலின் நன்மைக்காக அவன் பல்வேறு செயல்களில் பற்றுடையவனாகிறான். அவன் சில நேரம் தமோகுணத்தின் பாதிப்பின் கீழும், சில நேரம் ரஜோகுணத்தின் பாதிப்பின் கீழும், சில நேரம் சத்துவ குணத்தின் பாதிப்பின் கீழும் இருக்கிறான். உயிரோடு இருப்பவன் இங்கனம் இயற்கை குணங்களின் கீழ் பல்வேறு வகையான உடல்களை அடைகிறான். பொருளுரை: பல்வேறு வகையான உடல்களை பற்றி பகவத்கீதை 13.21 விளக்குகிறது. புருஷ பிரகிருதி ஸ்தோஹி பொங்கே பிரகிருதி ஜான் குணான் காரணம் குண சங்கோஸ்ய சத்த சத்யோனி ஜன்மஷு. ஜட இயற்கையில் உள்ள உயிர் ஜட இயற்கையின் முக்குணங்களை துய்ப்பதின் மூலம் தன் வாழ்க்கையை நடத்துகிறது. இது இயற்கையுடன் அவனுக்குள்ள தொடர்பினாலேயே ஏற்படுகிறது. இவ்வாறு அவன் தன் நன்மை தீமைகளை பல்வேறு உயிரினங்களுக்கு மத்தியில் சந்திக்கிறான். இயற்கையுடன் கொண்ட தொடர்பின் காரணமாக உயிர் 84 லட்சம் வடிவங்களை உடைய பல்வேறு உடல்களை பெறுகிறான். உயிர் சிறிதளவு சுதந்திரம் உடையவன் என்று இங்கே மிக அருமையாக விளக்கப்பட்டிருக்கிறது. இதனை குறிப்பிடும் ஸ்வத்ருக் என்னும் சொல்லுக்கு தன்னுடைய சுயநலத்தை மட்டும் பார்க்கக்கூடியவன் என்று பொருளாகும். உயிர் பொருளின் உண்மையான நிலை என்பது ஒரு துளியளவே ஆகும். மேலும் அவன் தான் தேர்வு செய்வதில் தவறிழைக்கிறான். முழுமுதற் கடவுளை பாவனை செய்வதை கூட அவன் தேர்வு செய்யலாம். ஒரு வேலைக்காரன் தன்னுடைய முதலாளியைப் போல் பாவனை செய்ய வேண்டும் என்பதற்காக சொந்த வணிகம் தொடங்க வேண்டும் என்று விரும்பலாம். இந்த திட்டம் இருக்கும் போதே அவன் தன் முதலாளியின் பாதுகாப்பினை இழக்க நேரிடலாம். சில நேரங்களில் அவன் இதில் தோல்வி அடையலாம் அல்லது வெற்றி பெறலாம். அதுபோல் கிருஷ்ணரின் பாகமாக இருக்கும் உயிர் பகவானுடன் போட்டி போட தன்னுடைய சொந்த வியாபாரத்தை தொடங்குகிறான். பகவானின் நிலையினை அடைவதற்கு எத்தனையோ போட்டியாளர்கள் இருக்கின்றனர். ஆனால் பகவானை போல் வருவதென்பது பகற்கனவாகும். பகவானை பாவனை செய்வதற்கு பல்வேறு நபர்கள் முயற்சிப்பதினால் உலகில் வாழ்க்கைக்காக பெரும் போராட்டம் நடைபெறுகிறது. உலக கட்டிற்கு காரணம் பகவானின் தொண்டிலிருந்து தடம் மாறி பகவானை போல் பாவனை செய்ய முயற்சித்தமையே ஆகும். பகவான் மாயாவாத கொள்கையினர்களினாலேயே பாவனை செய்யப்படுகிறார். இவர்கள் செயற்கையான வழியில் பகவானுடன் ஒன்று கலக்க வேண்டுமென முயற்சிக்கின்றனர். மாயாவாத கொள்கைக்காரர்கள் தாங்கள் விடுதலை பெற்றுவிட்டதாக கருதும் பொழுது அவர்கள் தங்கள் மனயூக மயக்கத்தின் கீழ் இருக்கின்றனர். கடவுளுடன் ஒன்று கலக்கவோ அல்லது இணையாகவோ யாராலும் முடியாது. இவ்வாறு கற்பனை செய்வதே ஒருவனை தொடர்ந்து வாழ்வின் கட்டுப்பாட்டிற்கு ஆட்படுத்திவிடும். ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. இது முடிக்கலாம் இன்னைக்கு. நாளைக்கு விஜயகுமாரி மாதாஜியும் புஷ்ப மாதாஜியும் நாளைக்கு வாசிங்க. ஓகே, டைம் இருந்தா பார்க்கலாம். ஹரே கிருஷ்ண. ஓம் அஜ்ஞானதிமிராந்தஸ்ய ஞானாஞ்சனயசலாக்கய சக்ஷுருன்மிலிதம் யேன தஸ்மை ஸ்ரீ குரவே நமः. श्रीचैतन्यमनोभीष्टं स्थापितं येन भूतले स्वयं रूपा गदामह्यं ददाति स्वापदान्तिकम्. हे कृष्णा करुणा सिन्धु दीनबन्धो जगत्पते गोपेशा गोपिका कान्ता राधकान्ता नमस्तुते. तप्त काञ्चन गौरांगी राधे वृन्दावनेश्वरी ऋषभानुसुते देवी प्रणमामि हरिप्रिये. वाञ्छकल्पतरुभ्यश्च कृपा सिन्धुभ्य एव च पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः. जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधर श्रीवासादि गौर भक्त वृंद. हरे कृष्णा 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 हरे हरे, हरे राम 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 हरे हरे. हरे कृष्णा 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 हरे हरे, हरे राम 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 हरे हरे. आदयो व्याधाय
தஸ்ய சைனிகாய வனாச்சராக பசரஸ்காசு ரயः பிரஜவாரோ த்விவிதோ ஜ்வரः ஏவம் பஹுவிதைர்துக்கைர் दैवभूतात्मसम्भवैः क्लियास्मान सदं वर्षं देहे देहि तमोवृतः प्राणेन्द्रिया मनोधर्मान् आत्मनि अदश्य निर्गुणः सेदे कामभवान् ध्यायन् मामहं इति कर्मकृत्. யவனேஸ்வரனின் தொண்டர்கள் அதாவது மரண வீரர்கள் என்று அழைக்கப்படுகின்றனர் இல்லையா? யவனேஸ்வர் யமராஜனின். ஸோ யயாதி அப்படின்னு நம்ம படிச்சோம் இல்லையா? ஸோ யவனேஸ்வரன் என்றது பாத்தீங்கன்னாக்கா இப்போ எப்படி கிண்ணரர் கிம்புருடர் அந்த மாதிரி எல்லாம் ஒரு இனமாக கருதப்படுகிறதோ அது மாதிரி யவனர்கள் என்பது ஒரு இனம். ஓகே, அதற்கு தலைமையாக இருக்கக்கூடிய யமதர்மராஜனுடைய பதவி கூட வந்து இந்திர பதவி மாதிரிதான். ஓகே, எவ்வாறு சூரிய பகவான் கூட சூரிய நாராயணன் கூட பாத்தீங்கன்னாக்கா ஒவ்வொரு இதுலயுமே வந்து வெவ்வேறு இல்லையா? அந்த மாதிரி வந்து இதுவுமே ஒரு பதவி தான். ஸோ அங்க யயாதி என்பவர் தான் வந்து ஸ்வீகரித்தார் என்று நம்ம படிக்கிறோம் இல்லையா? நேத்து மணிமேகலை மாதாஜி கேட்டாங்க இல்லையா? தட் இஸ் ஆஸ் அவங்களுடைய நேம், அந்த நாமம் வந்து அவருக்கு அந்த அந்த காலத்துல ஏன்னா ஒரு யுகத்திலுமே ஒரு அண்டத்திலுமே வந்து நிகழக்கூடிய நிகழ்வுகள் வந்து ஒன்று போல கிடையாது. இப்ப நமக்கு எப்படி சதுர்முக பிரம்மா என்பது நம்முடைய அண்டத்துல இருக்கக்கூடிய பிரம்மருக்கு வந்து 4 தலைகள், அது போல வந்து வெவ்வேறு யுகங்கள்ல வெவ்வேறு அதாவது யூனிவர்ஸ் அப்படின்றது என்ன சொன்னோம், மண்டலம் இல்லையா? ஸோ வெவ்வேறு அநேக பிரபஞ்சம் இல்ல ஒரு அண்டம் அண்டம் வந்து பாத்தீங்கன்னாக்கா யூனிவர்ஸ்னா அண்டம். ஓகே, ஸோ அந்த வெவ்வேறு அண்டத்துல பாத்தீங்கன்னாக்கா பிரம்மருடைய தலை வந்து அதாவது நம்பர் ஆஃப் தலை ஹெட்ஸ் வந்து டிஃப்ரெண்டா இருக்கும். சில இடத்துல 8 இருக்கும், 12 இல்லையா, 16, அது மாதிரி 64, 10,000 கோடி தலை இருக்கக்கூடிய பிரம்மாவும் இருக்காரு இல்லையா? நமக்கு ஒரு தலையே சுத்துது இல்லையா? அந்த அத்தனை தலை இருக்கக்கூடிய பிரம்மாவா இருந்தா நம்ம எப்படி யூகிக்க முடியும் இல்லையா? அப்போ அந்த அவங்களுடைய வாழ்நிலைகள் எல்லாமே வந்து வேறுபட்ட நிலை. ஓகே, ஸோ அதனால நமக்கு இருக்கக்கூடிய இந்த அண்டத்துல பிரம்மருடைய அது வந்து சதுர்முக பிரம்மா நாம வந்து. ஓகே, ஸோ அந்த மாதிரி இந்த யவனேஸ்வரனின் அப்படின்றது வந்து அந்த இப்போ நம்ம கூட வந்து ஒரு ஒரு ஜாதிய அடிப்படையா வச்சு நம்ம சொல்றோம் இல்லையா? அவங்க நாயுடுப்பா இல்லையா, இவங்க வந்து ரெட்டி இல்லையா, இவங்க வந்து கவுண்டர் அப்படிங்கிறது இல்லையா? அந்த மாதிரி வந்து அந்த அடைமொழி வச்சுதான் இந்த இடத்துல சொல்லப்பட்டிருக்கு. ஃபேமிலி நேம் எப்படி கிண்ணரர் கிம்புருடர் அந்த மாதிரி வந்து யவனர்கள் என்பது ஒரு இது சாரணர் அந்த மாதிரி வந்து. ஓகே, ஸோ அதற்கு தலைமையா இருக்கக்கூடியவங்களுடைய அந்த பதவிக்கு பேர் எப்படி பிரதம மந்திரி இல்லையா, அதுக்கப்புறம் வந்து பிரசிடென்ட் அப்படின்ற பேர் இருக்கு இல்லையா? ஆனா அந்த பதவிக்கு இப்ப வந்து பாத்தீங்கன்னாக்கா நம்ம நரேந்திர மோடி இருக்காரு, அடுத்து யார் வருவாங்கன்றது நமக்கு தெரியாது. ஆனா அந்த பிரதம மந்திரி என்ற பதவி வந்து உண்டு. அது மாதிரி யமராஜன் என்பது ஒரு டைட்டில், ஒரு அதாவது அந்த டெசிக்னேஷன், அதுல உட்கார்றவங்களுக்கு வந்து பெயர் வந்து வேறு. ஓகே, ஸோ அது மாதிரி வந்து மரண வீரர் தொண்டர்கள் அதாவது யவனர்கள் ஓகே அழைக்கப்படுகின்றனர். அவர்கள் உடல் மற்றும் மனதிற்குரிய பல்வேறு வகையான இடையூறுகள் என்று அறியப்படுகின்றனர். ஸோ அப்படின்னா இந்த நவ வாயில்கள்ல பாத்தீங்கன்னாக்கா அவங்க வந்து அந்த நவ வாயில்கள் வழியாதான் அவங்க வந்து இந்த உடலை வந்து தாக்குறதே அவங்க இல்லையா? இந்த உடல் என்னும் நகரத்தை வந்து அந்த யமதூதர்கள் வந்து தாக்குறது வந்து இந்த நவ துவாரங்கள் வழியாதான். ஸோ உடல் மனதிற்கு பல்வேறு வகையான இடையூறுகள். ஸோ நமக்கு ஒரு உடல்ல ஒரு உபாதை வரும்பொழுது மனசு என்ன ஆகுதுனாக்கா அந்த உபாதை மட்டுமே நினைக்கிறதா இல்லையா? அந்த உபாதையினுடைய வீரியத்தை பொறுத்து நாம கொஞ்சமா இருந்தா மேனேஜ் பண்ணிப்போம் இல்லையா? அதே வந்து ரொம்ப இன்டென்ஸா இருந்தா நம்மளால மேனேஜ் பண்ண முடியாது. அப்போ மன உறுதி கூட என்ன ஆகும், நமக்கு டவுன் ஆயிடும். ஸோ வி வில் பி டோட்டலி அவுட் ஆஃப் கண்ட்ரோல் ஆக்சுவலி. ஸோ இது இப்போ லைவா எங்க அப்பாவே நான் இதை பார்த்துட்டு இருக்கேன். ஏன்னா அவரை தொட்டாலே ரொம்ப ஒரு மாதிரி இப்படி பிடிச்சி இழுத்துப்பாரு அவர் வந்து. தட் மீன்ஸ் அவருடைய கான்சியஸ்னஸ் வந்து பாத்தீங்கன்னாக்கா ஸ்ட்ராங்கா இருந்துச்சு. ஆனா ரீசெண்டா வந்து பாஸ்ட் 2 months பாத்தீங்கன்னாக்கா அவருடைய கையை தூக்கி இப்படி அழகா இப்படி வச்சிடலாம், ஒண்ணுமே பண்ண மாட்டார், ஒண்ணுமே சொல்ல மாட்டார். அப்படின்னா வர அவருடைய கான்சியஸ்னஸ் பாத்தீங்கன்னாக்கா மிகவும் குறைந்து கொண்டே இருக்கிறது அப்படிங்கிறது வந்து நல்லாவே தெரிய வருது ஆக்சுவலி. ஸோ தட் மீன்ஸ் உள்ளுக்குள்ள இருக்கக்கூடிய ஆர்கன்ஸ் வந்து பாத்தீங்கன்னாக்கா செயல் இழக்க ஆரம்பிக்கிறது. அப்படின்னா என்ன அர்த்தம்,
அதாவது இந்த இந்த பிரபஞ்சத்தை விட்டு நீங்க வரும்போது ஒண்ணு விஷ்ணு தூதர்கள் வரணும், இல்லைன்னா யம தூதர்கள் வரணும் இல்லையா? சோ அந்த மாதிரி வந்து அந்த டேமேஜ் வந்து எதன் மூலியமா ஆகுதுனாக்கா இந்த மாதிரி தூதர்கள் மூலியமா தான் நடக்கிறது ஆக்சுவலி. சோ அப்போ என்னன்னாக்கா நமக்கு இந்த பிரஜவார ஜுரம் அதையும் நம்ம படிச்சோம் இல்லையா? பிரஜவார ஜுரம் என்பது இருவகை காய்ச்சல்னு சொல்லப்பட்டிருக்கு இல்லையா? ஒண்ணு வந்து கடுமையான உஷ்ணம் அல்லது கடுமையான குளிர் இல்லையா? கடுமையான உஷ்ணம் வந்து டைஃபாய்டுல வரும். ஓகே, கடுமையான உஷ்ணம் பாத்தீங்கன்னாக்கா அவங்களுக்கு ட்ரையா இருக்கும், காஃப் எல்லாமே ட்ரையா இருக்கும், அவங்களுக்கு சீதளம் எல்லாம் இருக்காது, பாடி எல்லாம் ஜாயிண்ட் பெயின்ஸ். இப்போ நம்ம பாடியில வந்து நீர், அதாவது உடல்ல நீர் இல்லைன்னா எப்படி இருக்கும், நமக்கு டீஹைட்ரேட் ஆகி உடல் எல்லாம் வந்து காஞ்சி போய் இல்லையா? ஸோ நமக்கு என்ன ஆகும்னாக்கா இந்த ஜாயின்ஸ் எல்லாம், டைஃபாய்டு வந்தா முடி கொட்ட ஆரம்பிக்கும், அடுத்து வந்து ஜாயின்ஸ் எல்லாமே பெயின் எடுக்க ஆரம்பிக்கும் இல்லையா? ஸோ இது வந்து பிகாஸ் ஆஃப் த ஹீட். ஆனா அதே வந்து கோல்டுனால வர்றது வந்து என்னது, இந்த நுரையீரல், இந்த லங்ஸ் எல்லாமே பாத்தீங்கன்னாக்கா இன்ஃபெக்ட் ஆயிருக்கும், ரொம்ப கபம் எல்லாமே வந்து ஜெனரேட் ஆகும். இது வந்து கோல்டு. ஓகே, சிவியர் கோல்டு. ஸோ நிமோனியா ஜுரம்னு சொல்லுவாங்க இல்லையா? இந்த 2 ஜுரங்கள் ஞாபகம் வச்சுக்கணும் நம்ம. ஓகே, உடலில் இருக்கும் உயிர். ஸோ நிறைய ஜுரம் வந்தா நம்ம கண்ட்ரோல்ல இருக்க மாட்டோம், வி வில் பி அவுட் ஆஃப் கண்ட்ரோல் இல்லையா? நம்ம உடல்ல என்னதான் நிகழ்றதுன்றது வந்து நமக்கு தெரிய கூட தெரியாது. வில் பி டோட்டலி இந்த நார்மலா நம்ம பிழைக்கக்கூடியவங்களா இருந்தா கூட அந்த சூழ்நிலை இல்லையா? சோ மரணத்துல இருக்கிறவங்களுக்கு இன்னும் வயோதிகமான பிறகு வரக்கூடியது வந்து இன்னும் சுத்தமாவே அவங்களால எதுவுமே அவங்க அந்த கட்டுப்பாட்டுல அவங்க அந்த இதுக்கு போயிடுவாங்களே வழிய அவங்களால அந்த உடலை வந்து தன்னுடைய கட்டுப்பாட்டுல எடுத்துட்டு வர முடியாது இல்லையா? மேலும் அவனது உடல் மற்றும் மனம் போன்றவற்றினால் பெருந்துன்பத்திற்கு ஆளாகிறது. சோ மனசு வந்து கான்பிடன்ஸ், இனிமேல நம்ம எதிர்த்து போராட முடியாது இந்த வியாதியோட இல்லையா? சோ அப்போ நம்ம என்ன பண்ணுவோம், எஸ் அப்படியே அக்செப்ட் பண்ணிக்க வேண்டியதுதான் அந்த வியாதியை, ஒன்றும் பண்ண முடியாது. உடலும் என்ன ஆகும்னா அதுக்கேற்ற மாதிரி அடங்கிடும் ஆக்சுவலி. சோ இன்ப துன்பங்களை தவிர, அதாவது மனம் போன்றவற்றினால் பெருந்துன்பத்திற்கு ஆளாகிறேன். இத்துன்பங்களை தவிர புத்தி, மனம், உடல் போன்றவற்றின் தேவைகளுக்கு ஆட்பட்டும் பல்வேறு வகையான நோய்களால் பாதிக்கப்பட்டும் கூட உலகினை அனுபவிக்க மகிழ வேண்டும் என்ற பேராசை நிமித்தம் அந்த உயிரை பெற்றுள்ளவன் பல்வேறு திட்டங்களினால் இழுத்து செல்லப்படுகிறான். சோ நம்ம இதை எப்ப எடுத்துக்கணும்னாக்கா இது மரணத்தின் பிடியில கிடையாது. இப்ப நம்ம வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய காலகட்டத்திலே இல்லையா, அதாவது நமக்கு அவ்வளவு சீக்கிரம் மரணம் வராது ஏன்னா ஆரோக்கியமா இருக்கக்கூடிய உடல், அந்த உடலுக்கு சடனா இந்த மாதிரி ஒரு டைஃபாய்டோ இல்ல ஒரு நிமோனியா அட்டாக்கோ வரும் பொழுது இல்லையா, இனிமேலும் வாழ்வாங்க அந்த மாதிரி ஒரு சூழ்நிலை. இப்போ ரொம்ப ஆல்ரெடி ஓல்டு டேமேஜ் ஆகி ஆல்ரெடி 24 மணி நேரம் படுத்துருங்கிறவங்களுக்கு வந்து இது அப்ளிகபிள் கிடையாது, ஜென்ரலா இது. ஸ்டில் நாம என்ன பண்ணுவோம், நமக்குள்ள வைராக்கியம், எஸ் வாழணும் அப்படிங்கிற அந்த வைராக்கியம் வந்து நம்ம கிட்ட வந்து நிறையவே இருக்கும். வாழ்ந்தா என்னெல்லாம் நம்ம வந்து செய்யணும்ன்ற அந்த திட்டங்களுமே நம்ம கிட்ட வந்து கண்டிப்பா மனசுல அந்த ஆசைகள் என்பது கண்டிப்பா இருக்கும். இப்பௌதிக தோற்றத்தினை கடந்தவனாக இருந்த போதிலும் இல்லையா, உயிருள்ள ஒருவன் அறியாமையின் காரணமாக தவறான ஆணவத்தின் கீழ் நான் என்பது உலக துன்பங்கள் அனைத்தையும் ஏற்றுக்கொள்கின்றான் இல்லையா? சோ இந்த ஒரு கான்செப்ட் வந்து நம்ம எல்லாருக்குமே உண்டு. அதாவது வாழணும் என்ற அந்த ஆசை, மரணத்தை வந்து ஏற்றுக்கொள்ள முடியாத மனப்பக்குவம், இப்படிப்பட்ட நிலையில இருக்கும் பொழுது மரணம் என்பது ஒரு நாள் வரும். என்னதான் நம்ம வந்து நல்ல ஒரு மார்க்கத்தை தேர்ந்தெடுத்து சென்றாலும், ஆன்மீகத்துல போனா கூட இன்னும் பக்குவம் அடையலைன்னாலும் நாம என்ன பண்ணுவோம், சில சமயங்கள்ல சில காரணங்களுக்காக நமக்கு இப்போ ப்ராப்பர்ட்டி மேல விருப்பம் கிடையாது, தங்கத்தின் மேல விருப்பம் இல்லை, ஆனா சில விஷயங்கள் சின்ன சின்ன விஷயங்கள்ல இன்னும் நம்ம என்ன இருப்போம், ஆசை கூட இருக்கலாம் இல்லையா? அப்படிப்பட்ட ஆசைகள், இப்ப நமக்கு ஒரு நல்ல புடவை பாக்குறோம் வாங்கணும்னு, அது என்ன சின்ன தானே, ஒரு 500 ரூபாய் புடவை, 1000 ரூபாய் புடவை, இது என்ன இருக்கு அதுல, ஒரு ஆசைப்படுறதுல ஒன்றும் தப்பு ஒன்றும் கிடையாது இல்லையா அப்படின்னு நினைப்போம். நான் இன்னும் பெருசா கோடிக்கணக்கா சம்பாதிக்கணும்னு ஆசைப்படலை, தட் இஸ் பெரிய ஆசை இல்லையா? ஆனா சின்ன ஆசை, அந்த சின்ன ஆசை கூட என்ன ஆகும்னாக்கா நமக்கு எஸ் வாழணும்ன்ற அந்த ஒரு இதை வந்து நமக்கு ஏற்படுத்தி கொடுக்கிறது இல்லையா? ஆசை என்று ஒன்று இருக்கிற வரைக்குமே வாழ்க்கை என்பதை நாம கண்டிப்பா வாழணும்ன்ற அந்த ஆர்வம் என்பது இருக்கும். எப்ப நம்முடைய பௌதிக ஆசையை நாம வந்து கடந்து செல்கிறோமோ, எது வரைக்கும் நாம அஜ்ஞானத்துல இருக்கிறோமோ அது வரைக்குமே ஆசைகள் என்பது பௌதிக தளத்துலதான் செயல்பட்டு இருக்கோம். எப்ப நாம வந்து இந்த உடல், ஆன்மா, அடுத்து வந்து இந்த புலன்கள், இதனுடைய செயல்பாடுகள் எல்லாமே நாம புரிந்து கொள்கின்றோமோ, அப்ப நாம் எதை செய்ய வேண்டும் என்ற அந்த நம்முடைய கடமை என்னன்றதையும் நம்ம புரிஞ்சுக்கிறோம். அப்போ நம்முடைய பக்குவத்தையுமே நாம படிப்படியா என்ன பண்ணுவோம், அந்த பாதைக்கு எடுத்து செல்வோம். அந்த பாதைக்கு எடுத்து செல்லக்கூடிய அந்த காலகட்டத்துலதான் நமக்கு வந்து இந்த சறுக்கல்கள்,
அதாவது சடனா நம்ம டவுன் ஆகிறது இல்லையா, ஏதோ ஒரு பிரஜல் பால போய் மாட்டிக்கிறது, நம்ம அதாவது அதை அவாய்ட் பண்ணியே இருந்திருப்போம். ஆனா நம்மளையும் மீறி அது வந்து நம்ம கிட்ட வந்து மாட்டியிருக்கும் இல்லையா. அதனாலேயே நமக்கு வந்து ஒரு சறுக்கல் என்பது கண்டிப்பா உண்டு. அதனாலதான் நிறைய அதாவது பாத்தீங்கன்னா யோகிகள், அதுக்கப்புறம் வந்து ஒரு பக்தியில வந்து ரொம்பவுமே மேன்மையுற்ற இருக்கக்கூடியவங்க வந்து நிறைய பேசவே மாட்டாங்க. they will be keeping quiet. it doesn't mean அவங்களுக்கு பேசக்கூடாதுன்ற ஒரு இது கிடையாது அவங்களுக்கு. பேசுவதால் அதாவது இன்னும் நம்ம வந்து இங்க பந்தத்தை தான் ஏற்படுத்திக்கிறோம் அப்படிங்கிறது தேவையான மட்டும்தான் அவங்க பேசுவாங்க, இல்லைன்னா பேச மாட்டாங்க. அந்த காலத்துல ரிஷிமுனிகள் கூட இதை தான் வந்து பரிபாலிச்சாங்க. அமைதியாக இருக்கிறத மட்டும்தான் அவங்க வந்து விரும்பினாங்க இல்லையா. அந்த மாதிரி ஒரு நிலைக்கு தான் நாமளும் போகணும். பேசி நாம் என்ன பண்றோம், அந்த வைப்ரேஷனையும் அதனுடைய விளைவுகளையுமே நாம் என்ன பண்றோம், நம்ம கர்ம பலனோட சேர்த்துக்கிறோம். அதை உணர்ந்தவர்கள் தான் பேசுறது கிடையாது. ஸோ அதுல வந்து அவங்களுக்கு அகங்காரமும் அதெல்லாம் கிடையாது. ஆனா சில பேர் பேசியே வந்து அகங்காரத்தை வெளிப்படுத்துவாங்க. நான் எனது இல்லையா அடையணும்ன்ற அந்த இது, அதுதான் இந்த உலக துன்பங்கள் அனைத்து, அதனால் வரக்கூடிய விளைவுகள் அனைத்தையுமே அதுதான் துன்பங்கள். அதை அவன் வந்து கண்டிப்பா ஏற்றுக்கொண்டுதான் ஆக வேண்டும். அதை அவன் தவிர்க்கவே முடியாது. அனைத்தையுமே அவன் ஏற்றுக்கொள்கிறான். இவ்வாறு அவன் உடலினுள் 100 வருடங்கள் வாழ்கின்றான். யார்? இந்த ஜீவாத்மா. வேதங்களில் அசங்கோ எம் புருஷக ஆசங்கோ என்று குறிப்பிட, ஆத்ம பௌதிகமானதல்ல, ஆகையினால் உயிரோடு இருப்பவன் வெளி தோற்றத்திலும் உண்மையில் தனித்திருப்பவனே ஆவான் இல்லையா. வெளி தோற்றத்துல கூட நம்ம தனித்துதான் இருக்கோம். இப்போ இது எப்ப நம்ம புரிய வரும்னாக்கா, நம்ம வாழும் காலத்துல ஒண்ணு நம்ம வாழ்க்கையில ரொம்ப அடிபட்டு மிக கீழான நிலைக்கு செல்லும் பொழுதோ, இல்ல நாம வந்து ஒரு அந்தஸ்து அப்படிங்கிற நிலையில இல்லாத பொழுதும், நம்மளை யாருமே வந்து ஒரு வரவேற்கணுமோ இல்ல எஸ் நீ அதாவது பேசணும்ன்ற அந்த ஒரு ஸ்டேட்டஸ் கூட நமக்கு கொடுக்காம இருக்க சூழ்நிலையில, இது நீங்க ஒரு ஃபங்க்ஷனுக்கு போகும் பொழுது இல்லையா, நமக்கு தெரிஞ்சவங்க எல்லாருமே நம்ம கிட்ட யாருமே பேசாம போனா, அப்ப அந்த சமயத்துல நாம என்ன நினைப்போம், வந்து நாம தனித்து தான் இருக்கோம். பிசிக்கலி ஆல்சோ வி ஆர் அலோன் அப்படிங்கிறது வந்து அந்த சூழ்நிலை. இப்ப இருக்கக்கூடிய காலகட்டங்கள்ல பிள்ளைகள் எல்லாமே பாத்தீங்கன்னா ஸ்கூலுக்கு போகக்கூடிய பிள்ளைகள், அங்க இருக்கக்கூடிய சூழ்நிலைகள் ரொம்ப சென்சிட்டிவான ஒரு சுச்சுவேஷன்ஸ் தான் இப்ப வாழக்கூடிய காலகட்டங்கள். யாருக்குமே வந்து அந்த பிராட் மைண்டா இருக்கக்கூடிய அந்த மென்டாலிட்டி கிட்ஸ்க்கு வந்து கிடையாது இப்போ. அப்படின்னா எல்லாமே எதிர்பார்ப்புகள் இல்லையா, ஏக்கங்கள், இதோட தான் இருக்கும். நம்மள எல்லாருமே ரெகக்னைஸ் பண்ணணும், நம்மளோட எல்லாருமே வந்து ரிலேஷன்ஷிப் இருக்கணும், இப்படிப்பட்ட எதிர்பார்ப்புகளை கொண்டுதான் வந்து பிள்ளைகள் வந்து ஸ்கூலுக்கு போறாங்க. அங்க யாராவது ஒருத்தங்க நம்மள வந்து அதாவது புல் பண்ணாங்கன்னாக்கா அது எதிர்கொள்ளக்கூடிய கெப்பாசிட்டியே கிடையாது. இமீடியட்டா அவங்க என்ன ஆகுறாங்க, டிப்ரெஷன் ஒரு வார்த்தை வந்து கொடுத்துட்றாங்க. உண்மையிலே அந்த மாதிரி டிப்ரெஷன்ல 1000 டிப்ரெஷன் நாம எல்லாரோட கடந்து வந்திருக்கோம் இல்லையா. அது டிப்ரெஷனாவே நம்ம கன்சிடர் பண்ணதே கிடையாது. யாராவது நம்ம கிட்ட பேசலையா, ஓகேப்பா ஃபைன் அப்படின்னு நாமளும் கிளம்பி போயிட்டே இருக்கோம் இல்லையா. அதை வந்து நம்ம யதார்த்தமா எடுத்துக்கக்கூடிய அந்த மனப்பக்குவம் இருந்தது. ஏன்னா நம்முடைய தாய் தந்தையர் வந்து யதார்த்தத்தை வந்து கொடுத்து நம்மளை வளர்த்தாங்க இல்லையா. ஆனா நாம என்ன பண்ணோம், நாம வந்து பிள்ளைகளை வந்து நமக்கு யாருமே அந்த மாதிரி கவனிச்சுக்கலே, நம்ம பிள்ளைங்களை வந்து விழுந்து விழுந்து கவனிச்சு நாம என்ன பண்ணோம், அவங்கள கவனிக்க வேண்டிய ஒரு எக்ஸ்பெக்டேஷனுக்கு நம்ம வந்து கொண்டு வந்துட்டோம். அப்ப யாராவது அவங்க கிட்ட சரியா பேசலன்னா we are being rejected இல்லையா, நம்மள எல்லாமே தூரமா ஒதுக்கிட்டாங்க அப்படின்ற ஒரு மென்டாலிட்டியோட தான் இந்த இந்த சூழ்நிலையில வந்து இதெல்லாமே ஒரு சைக்காலஜில இருந்து பார்க்கும் பொழுது சின்ன சின்ன விஷயத்துக்கே வந்து அவங்க வந்து 2 நாள் பேசாம அப்படி ஒரு சைலண்டா அமைதியா இருந்து ஆழ்ந்து சிந்திக்கிறது, சின்ன விஷயத்த கூட பேலன்ஸ் பண்ணிக்கிறது இல்ல, இப்படிப்பட்ட சூழ்நிலைகள் தான் வந்து இப்ப இருக்கக்கூடிய பிள்ளைகள் எல்லாமே வாழ்ந்துட்டு இருக்காங்க. எஸ்பெஷலி இந்த அடோலன்ஸ் ஏஜ், இதெல்லாமே ரொம்ப ரொம்ப கடினமான ஒரு நிலைதான். சோ அப்படி பார்க்கும் பொழுது ஆத்மா பௌதிகமானது அல்லதான் இல்லையா, ஆத்மா வந்து நித்தியமானது வந்து புருஷா இல்லையா. ஆகையினால் உயிரோடு இருப்பவன், அதாவது அந்த ஆத்மா இந்த உடல்ல இருக்கும் பொழுது வெறி தோற்றத்திலுமே, இந்த ஜீவன் உள்ளுக்குள்ள இருக்கிறது வெளியில தெரியறது கிடையாது இல்லையா. இந்த பிசிக்கல் தோற்றம் தான் வெளியில தெரியுது. அதுவுமே நாம வந்து நம்ம வாழக்கூடிய சூழ்நிலையில இஃப் சம்படி இஸ் நாட் கோஆபரேட்டிங், நாம ஒரு 10 பேர் இருக்கிற இடத்துல போயிட்டு அதுல வந்து 2 பேர் தான் நமக்கு தெரியும், அவங்க 2 பேருமே நம்ம கிட்ட பேசலன்னா மிச்சம் இருக்கக்கூடிய 8 பேர்கிட்ட வந்து நாம ரிலேஷன்ஷிப்பே இல்லைன்னா நாம என்ன பண்ணுவோம், சைலண்டா உட்காந்து எல்லார் வாயிலையும் பார்த்துட்டு தான் இருப்போம் இல்லையா. அது போலதான் வெளி தோற்றத்திலுமே நாம வந்து தனிமையில தான் இருப்போம். உள்ளுக்குள்ள ஆன்மா எப்பவுமே தனித்து தான் இருக்கு. பகவானுடைய அதாவது அவருடைய அனுகிரகத்தால் அது இயங்கின்னு இருக்கு. அவர் தான் இருக்கார் என்றதையே மறந்து இருக்கும். ஏன்னா எப்பன்னா அஜ்ஞானத்திலையுமே, அடுத்து வந்து
நம்ம இந்த பிரபஞ்சத்துல ஆளணும் அப்படின்னா, நம்ம இந்த பிரபஞ்சத்துல நம்ம சாதிக்கணும் அப்படிங்கிற ஒரு பௌதிக தளத்துல நம்ம முன்னேற்றம் அடையணும்னு நினைக்கக்கூடிய ஒவ்வொரு ஆத்மாவுமே இந்த மாதிரிதான் ஃபீலிங் இருக்கும். இறைவனை அது சுத்தமாக மறந்துவிடும். ஏனென்றால் தன்னிலைதான் மேன்மையான நிலை. தான் அதை அனுபவிக்கணும், தான் அதை சாதிக்கணும், தான் அதை அடையணும் அப்படிங்கிற அந்த வெறி மட்டும்தான் அந்த ஜீவனுக்கு இருக்கும். சோ உண்மையிலேயே ஆத்ம தத்துவத்தையுமே அது புரிந்து கொள்ளாது. ஆத்மான்னு சொல்றாங்கன்னு தெரியும், ஆனா அது என்னன்னு தெரியாது. அது உடலா மனசா எதுவுமே தெரியாது ஆக்சுவலி. அப்படிப்பட்ட ஒரு நிலையில தான் வாழ்ந்துட்டு இருப்பாங்க. சோ உண்மையில் தனித்து இருப்பவனே ஆவான். அப்படிப்பட்டவன் தனித்து தான் இருப்பான். பகவத்கீதையிலுமே உயர்ந்த சக்தி என்றும் இல்லையா, ஹையர் கான்சியஸ்னஸ் இல்லையா. சோ உயர்வான நிலையில இருக்கக்கூடியது எது? அந்த ஜீவாத்மா. வெளிப்பொருட்களான இந்த பஞ்சமகாபூதங்கள் இல்லையா, நிலம், நீர், நிறம், நெருப்பு, நிலம், அது நீர் போன்றவை தாழ்ந்த சக்தியம் என்று. பஞ்சமகாபூதங்களே தாழ்ந்ததுதான். ஏன்னா அது எல்லாமே பௌதிகத்துல வரக்கூடியது. ஓகே, இந்த பூத உடலுக்கானது ஆக்சுவலி. அழியக்கூடிய வஸ்துக்களுக்கு சம்பந்தப்பட்டது இல்லையா. இவந்தோ அதுவே வெரி வெரி பவர்ஃபுல் இல்லையா. நீர்நிலையில நம்ம எதுவுமே போட்டி போட முடியாது இல்லையா. காற்று வளமா அடிச்சு நம்மளை தூக்கி போடுச்சுனால நம்ம அதை எதிர்த்து நிக்க முடியாது இல்லையா. அது மாதிரி நெருப்புல கூட நெருப்புக்கு அகெயின்ஸ்டா நம்ம ஒண்ணுமே பண்ணவே முடியாது. அப்படி ஒரு பவர்ஃபுல். இவந்தோ அது எல்லாமே இந்த உலகத்திற்கு சம்பந்தப்பட்ட பொருட்களா இருந்தாலும் அதுவுமே வல்லமை பொருந்தியதுதான். சோ அதுவும் கம்மி கிடையாது. இந்த பொருட்களுக்கு கூட பின்னர் அதாவது பிரிந்த சக்தியே ஆகும். பகவானிடமிருந்து பிரிந்து சக்தி வந்த சக்திகள் என்று நம்ம படிக்கிறோம் இல்லையா. பூமி, அப்போ, அனலோ, வாயு இல்லையா. இதெல்லாமே அவரிடமிருந்து பிரிந்து வந்த 8 ஜடசக்திகள் என்பதை நாம படிக்கிறோம். அகச்சக்தி அல்லது உயிர் சக்தி, அதாவது இந்த ஜீவாத்மா இல்லையா, புறச்சக்தியுடன் தொடர்பு கொள்ளும் பொழுது அவன் பல்வேறு துன்பங்களுக்கு ஆளாகிறான். எப்போ இந்த உடல்ல அந்த ஜீவன் சேர்கிறதோ, தாயின் கருவில் இருக்கும் பொழுது, அப்பவே அவனுடைய துன்பம் என்பது ஆரம்பமாகி விடுகிறது இல்லையா. நம்ம அந்த பர்த் டெத் வீடியோவை பார்த்தாலே நம்ம கண்டிப்பா நம்ம அதை புரிஞ்சுக்கிறோம் இல்லையா. சோ அது ஒவ்வொரு நாளும் அந்த ஜீவனுடைய அந்த பௌதீக பண்புகள் வளருது. 7வது திங்கள்ல அந்த ஜீவன் அதாவது உணர்வு பெறுகின்றான். அப்பொழுது அவனுக்கு அவனுடைய முந்தைய ஜென்மங்களுடைய கடினமான சூழ்நிலைகள் எல்லாமே அவன் ரீகலெக்ட் பண்ணக்கூடிய அந்த ஒரு ஞாபக சக்தியை பகவானே கொடுக்கிறார். அப்ப அந்த பரம்பொருளுடைய பாதங்களை படிந்து, நான் இந்த புவிக்கு செல்வதற்கு விரும்பமில்லை பகவானே, உன்னுடைய பாதங்களில் என்னை சேர்த்துக்கொள் என்று இல்லையா. கொஞ்சமா சுக்ருதி இருந்தா அந்த ஜீவன் அவ்வாறே பகவானிடத்துல தாழ்படியும். அவ்வாறு அது படியறதுக்குள்ளேயே என்ன ஆகும்னாக்கா, சோ இந்த வாயுக்களினுடைய உந்துதலால பிரஷர்னால ஜனிக்க வேண்டிய நிலைக்கு வந்து விடுகின்றான். மீண்டும் மாயாதேவியினுடைய கைகளில் விழுகின்றான். சோ அந்த ஒரு நிலைதான் நம்முடைய ஜீவன் இல்லையா. சோ இப்படி இந்த புறச்சக்தி சம்பந்தப்பட்ட பஞ்சமகாபூதங்களோட தொடர்பு கொள்ளும் பொழுது பல்வேறு துன்பங்களுக்கு இந்த ஜீவாத்மா ஆளாகின்றான். பகவத்கீதையில் 2.1 பகவான் மேலும் கூறுகிறார், மாத்ரா ஸ்பர்ஷேஷ்டு கௌந்தேய சுக துக்க இல்லையா. அதாவது இந்த பருவுடல் பெற்றிருப்பதால் இந்த உயிர் காற்று, நெருப்பு, நீர், அதிக உஷ்ணம், அதிக குளிர், சூரிய ஒளி, அளவுக்கு மீறிய உண்பது, சுகாதாரமற்ற உணவு, உடலில் உள்ள 3 தாது பொருட்கள், அதாவது கபம் பித்தம், கபம் பித்தம், வாயு, அளவு கூடுதல் குறைதல் போன்றவற்றினால் விளையும் பல துன்பங்களுக்கு ஆளாகிறான். இது ஆதி அதாவது உடல் சம்பந்தப்பட்டது. மனசுக்கும் உடலுக்கும். மனசு சரியா இருந்தா உடலுமே கரெக்டான டைரக்ஷன்ல, அதாவது அந்த செயல்பாடுகள் எல்லாமே செயல்படுத்தும். மனசு சரியில்லைன்னா நம்ம செய்யக்கூடிய செயல்கள் எல்லாமே அதாவது 3 குணங்கள்ல நம்ம சிக்கிக்கொண்டு தவறான செயல்கள் செய்து நம்ம உடலுக்குமே நாம துன்பத்தை விளைவிப்போம். மேலும் அதாவது குடல், தொண்டை, மூளை போன்றவற்றை உயிரோடு இருப்பவனின் அதிகபட்ச துன்பங்களுக்கு ஆதாரமாக விளங்கும் பல்வேறு வகையான நோய்களால் பாதிக்கப்படுகின்றது. குடல் பகுதி எதனாலனாக்கா உணவுனால இல்லையா. தொண்டை இல்லையா, தொண்டை நம்ம என்னெல்லாம் நம்ம ஸ்வீகரிக்கிறோம், பேசுறோம், எதை பொறுத்தது. அதுக்கு மூளை, திங்கிங், தாட் ப்ராசஸ் இல்லையா, இன்டெலிஜென்ஸ் இல்லையா, இதெல்லாமே அதிகபட்ச துன்பங்கள். ஜென்ரலா அதாவது இன்டெஸ்டைன் பார்ட், ஹார்ட் பார்ட், அடுத்து பிரெயின், இதெல்லாம் பிரெயின் தான் மேஜராகவே இம்பேக்ட் ஆகுறது. ஒரு மனசனுடைய தன்மையை பொறுத்து தான் அவங்களுடைய குவாலிட்டிஸ் எல்லாமே நம்ம ஸ்திரப்படுத்தி கொள்ள முடியும் இல்லையா.
ஒருத்தர் ரொம்ப வீக்கான மென்டாலிட்டி இருக்கிறவங்க வந்து அவங்க செய்யக்கூடிய செயல்கள் வந்து அவங்களுடைய உடலையுமே வந்து வீக்கா தான் வைக்கும். ஸ்ட்ராங் மென்டாலிட்டி எடுத்துட்டு போகணும். அதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியம் இல்லையா? அதுவும் ஆன்மீகத்துல, பௌதிகத்துல கிடையாது. பௌதிகத்துல இருந்தா நாம ரஜோகுணத்தை வந்து ரொம்ப ஸ்ட்ராங்கா வளர்த்துக்கிறோம்னு அர்த்தம். ஆனால் உயிர் இப்பௌதீக பொருட்கள் அனைத்திலும் இருந்து வேறுபட்டவன் ஆவான் இல்லையா? இந்த 24 பண்புகள்ல இருந்துமே இந்த ஜீவாத்மா வேறுபட்டவன் ஆவான். 2 வகையான ஜுரங்கள் ஸ்லோகத்தில் குறிப்பிடப்பட்டிருக்கு இல்லையா? ஒண்ணு வந்து டைபாய்டு விஷ ஜுரம், நிமோனியா வந்து சீத ஜுரம் என்று கூறலாம். உடலில் கடுமையான காய்ச்சல் இருக்கும் பொழுது அது டைபாய்டு மற்றும் நிமோனியாவாக இருக்கும். இவை இங்கே பிரஜவாரம் என்று குறிப்பிடப்பட்டிருக்கிறது. மேலும் பிற உயிர்களாலும் பல துன்பங்கள், அதாவது ஆதி பௌதிகம் இல்லையா? அரசாங்கம் வசூலிக்கிறது, வரி வசூலிக்கிற திருடர்கள், துஷ்டர்கள், ஏமாற்று பேர் பலர் இருக்கின்றனர் அப்படின்னா நம்மளை சுத்தி இருக்கக்கூடிய அவங்களால பிற ஜீவன்களால் நமக்கு ஏற்படக்கூடிய துன்பங்கள், அது நம்ம வீட்டுக்குள்ள இருக்கிறவங்களாலும் இருக்கலாம், வெளியில இருக்கிறவங்களாலும் இருக்கலாம், எல்லாமே வந்து ஆதி பௌத்திகம். ஆத்தியாத்மிகம் வந்து நம்ம மனசுக்கும் இதுக்கு வந்து ஃபர்ஸ்ட் பார்த்தது. ஓகே, அதனால் ஏற்படக்கூடிய ஆரோக்கியமற்ற தன்மை. 2வது மற்றவர்களால் ஏற்படக்கூடிய விளைவுகளால அவங்களுடைய செயல்பாடுகளால் நாம வருத்தப்படக்கூடிய தன்மை இல்லையா? மேலும் பிற உயிர்களால் வரும் துன்பம் ஆதி பௌத்திகம் என்று சொல்லப்படுகிறது. மேலும் பஞ்சம், அதாவது பட்னி, அதுக்கப்புறம் வந்து வறட்சி, அடுத்து வந்து சுனாமி மாதிரி வந்து அதாவது அதிகமான மழை, இதெல்லாமே இல்லையா? நிலநடுக்கம் போன்ற துன்பங்கள், இதெல்லாமே ஆதி தெய்வீகத்துக்கு எல்லாமே தேவர்கள் நமது சக்திக்கு அப்பாற்பட்டவர்களை ஏற்படுத்துவதாகும். உண்மையில் உயிர்களுக்குள் பல எதிரிகள் இருக்கின்றனர். ஸோ இப்ப இதெல்லாமே நம்ம என்ன நினைக்கிறோம்? எந்தெல்லாம் நமக்கு துன்பத்தை விளைவிக்கிறதோ அது எல்லாமே நமக்கு எனிமிதான் இல்லையா? அது உடலுக்கு இருக்கலாம், மனசுக்கு இருக்கலாம், ஆனாலும் அது நமக்கு எனிமிதான். இவையெல்லாம் விளக்கப்படுவதற்கு காரணம் உலக வாழ்க்கை எத்தனை துன்பம் வாய்ந்தது என்பதை எடுத்து காட்டுவதற்கே. இத்தனை பர்பட்லயுமே அவர் நம்ம பிரபுபாதர் எடுத்து வச்சிருக்காருன்னா இதெல்லாம் நாம புரிஞ்சுக்கணும். ஸோ எது வரைக்கும் நாம ஆத்தியாத்மிகம் அப்படின்னா இந்த மனசுக்கு உடலுக்கு சம்பந்தம் இதுல வந்து பக்குவம் அடையிலையோ அதனால வரக்கூடிய விளைவுகள், ஆதி பௌத்திக், ஆதி தெய்வீக், இந்த செயல்கள்ல நாம வந்து நம்மள நாம ஆழ்ந்து செயல்படுத்துகிறோமோ அது வரைக்கும் நமக்கு துன்பங்கள் என்பது கண்டிப்பா உண்டு. சாரி, ஓகே. ஆனா அதையே வந்து இந்த இதெல்லாமே 3 குணங்களுக்கு இடையிலே நடக்கக்கூடிய ஒன்று. எப்ப நாம இந்த 3 குணங்களுக்கு அப்பாற்பட்ட நிலைக்கு செல்கின்றோமோ அப்போ நாம வந்து நம்முடைய செயல்பாடுகள் எல்லாமே பக்குவம் அடையும். ஏன்னா எந்த எதிர்பார்ப்பு இருக்காது, ஏக்கங்கள் இருக்காது, வெறுமனே துண்டாக மட்டும் மாற்றக்கூடிய, அது பௌதிகமா இருக்கட்டும், நான்யகமா இருக்கட்டும், இரண்டுமே நம்ம ஒரு போல பார்க்கக்கூடிய அந்த பக்குவம் வரும். யாரையுமே வேறுபடுத்தி பார்க்காத அந்த மனப்பக்குவம் இல்லையா? சோ வாழ்வின் அடிப்படை. எஸ் வினிதா கேசி மாதாஜி, கையை எதுக்கு உயர்த்தினீங்க? ஹரே கிருஷ்ணா மாதாஜி. என்னவென்பதை அறிந்து கொண்டு ஒருவன் மண்ணுலக பிடியிலிருந்து, சொல்லுங்க மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஒண்ணும் இல்லைங்க மாதாஜி, ஸ்லோகம் படிக்கிறதுக்கு தான் கை உயர்த்தின, வேற ஒண்ணும் இல்லைங்க மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஸ்லோகம் ஆல்ரெடி படிச்சாச்சு. சோ இன்னைக்கு முடிஞ்சிருச்சு, நாளைக்கு வேணா ஓகே மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. உண்மையில் உடலோடு இருப்பவன் மகிழ்ச்சியாக இருக்க முடியாது. உடலில் இருக்கும் காரணத்தினால் அவன் பசி மற்றும் தாகத்தினால் வருந்துகிறான். உண்டு இல்லையா? நமக்கு பசிக்கிறது, தாகம், இது 2 நம்ம உணர்றோம் இல்லையா? அவன் மனம், வாக்கு, சினம், வயிறு, பிறப்புறுப்பு, குதம் போன்றவற்றினாலும் பாதிப்பு. இதெல்லாமே வந்து செயல்படும், அதாவது பிறப்புறுப்பு, குதம் இதெல்லாமே வந்து அதாவது டிபெண்டன்ட் இல்லையா? ஞானேந்திரியங்களுடைய இதனால செயல்படுறது. மனசு, அதுக்கப்புறம் வந்து வார்த்தைகள், அதுக்கப்புறம் கோபம், இது எல்லாமே வந்து வயிறு. ஸோ வயிற்றுக்கு என்ன உணவு போடுறது, இதெல்லாமே ஒன்னோடு ஒண்ணு வந்து சம்பந்தப்பட்டது. வயிற்றுக்கு என்ன மாதிரி உணவு நாம வந்து கொடுக்கின்றோமோ அந்த மாதிரி அதனுடைய விளைவுகள் தான் நமக்கு வந்து பாத்தீங்கன்னா நம்ம பேசக்கூடிய தோரணை கூட வந்து அமையப்பெறும். ஓகே, அதனால ஆன வரைக்கும் நாம சாத்விகமான உணவை உண்டால் நாமளும் வந்து சாத்விக நிலைக்கு வந்து உயர்வோம். ரஜோ மற்றும் தமசிக் குணங்கள் இருக்கக்கூடிய உணவு வகைகளை நாம் ஏற்றுக்கொண்டால் அதற்கேற்றவாறு தான் மனம் செயல்படும், வாக்கும் அதே மாதிரிதான் பேச வைக்கும், அடுத்து கோபமும் அதற்கேற்ற மாதிரி தான் வரும். ஓகே, அதே மாதிரி எண்ணம் கொண்டுதான் வந்து இந்த பிறப்பு உறுப்பு இதெல்லாமே வந்து செயல்படும். ஸோ அதாவது ரொம்ப டென்ஷன் ஸ்ட்ரெஸ்ஸா இருக்கிறவங்களுக்கு எல்லாம் பாத்தீங்கன்னாக்கா கான்ஸ்டிபேஷன் இருக்கும் இல்லையா? உண்மையிலேயே தண்ணி நிறைய குடிக்க மாட்டாங்க, அவங்க எப்பவுமே யோசனையிலே இருப்பாங்க இல்லையா? தேர் கிரியேட்டிங் ப்ராப்ளம் ஃபார் தெம்செல்ஃப் ஒன்லி. அதனால அதிகமா யோசித்து நம்ம எதுவுமே ஆக போறதே கிடையாது. எது நடக்கணுமோ அது கண்டிப்பா நடக்கும் இல்லையா? ஆனா நம்முடைய அதெல்லாம் ஏற்றுக்கொள்ளக்கூடிய மனப்பக்குவம் வளர்த்துக்கணும். 2, அதாவது டேமேஜ் கண்ட்ரோல் பண்ண முடிஞ்சா அதுக்கான பிரயத்னத்தை செய்யறதுக்கான புத்தியை நம்ம உபயோகப்படுத்தணும்.
இதெல்லாம் தான் நம்ம செயல்படணும் ஒழிய வருத்தம் தோய்ந்த முகத்தோட உட்கார்ந்துதான் எந்த பிரயோஜனமே இல்லை. அது இன்னும் நம்மள வந்து கீழான நிலைக்கு தான் எடுத்து செல்லும். மேலும் வந்து அவன் அதாவது அவனை பல்வேறு துன்பங்களை சுற்றி இருப்பதற்கு காரணம் அவன் உலகில் தன் புலன்களை திருப்திப்படுத்த வேண்டும் என்ற விருப்பப்பட்டதினாலே ஆகும் இல்லையா? நாம சுகிக்கணும் இங்க அப்படின்னு நினைக்கிறதுக்கு தான் இத்தனை ப்ராப்ளம்ஸுமே. நாம இங்க சுகிக்கிறதுக்கு எதுவுமே கிடையாது. இருப்பதை கொண்டு திருப்தி கொண்டு நம்ம வாழ்க்கையை எடுத்துட்டு போகணும்ன்ற அந்த மனப்பக்குவத்தை வளர்த்துக்கணும். அவன் புலனுகர்ச்சி செயல்களிலிருந்து தன்னை விடுவித்து கொண்டு தனது புலன்களை பகவானின் தொண்டில் ஈடுபடுத்தினான் என்றால் இல்லையா? மடைமாற்றிக் கொள்ளணும். புலன்கள் செயல்படாமல் இருக்காது, மனசு செயல்படாமல் இருக்காது இல்லையா? எண்ண ஓட்டங்கள் செயல்படாமல் இருக்காது. ஆனா எல்லாமே செயல்பட்டுதான் இருக்கும். அமைதியாக இந்த ஜீவன் வந்து இருக்காது. பிசிக்கலி வேணா நம்ம சும்மா உட்கார்ந்து இருக்கலாம். ஆனா அந்த சும்மா உட்கார்ந்து இருக்கிற நேரம் கூட மனசு எங்கெங்கயோ போகும் இல்லையா? புத்தி என்னென்னவோ யோசிக்கும். அதுக்கப்புறம் புலன்கள் எதை செய்யலான்னு தூண்டுதலுக்கு வந்து உந்தப்படும். இப்படி இருக்கும் பட்சத்துல வந்து நாம நம்முடைய புலன்கள் திருப்திக்காக நம்ம செயல்படுவதை காட்டிலும் இறைவனுடைய புலன்களை திருப்திப்படுத்துவதற்கான மார்க்கம் என்ன என்றதை வந்து நாம் தேடிக்கணும். அப்படிப்பட்ட உயர்வான அந்த மார்க்கத்தை தேடும் பொழுது நம்முடைய புலன்களுமே பக்குவம் அடைந்து தெய்வீக நிலையை அடையும். தெய்வீக நிலை அடையிறது என்பது நாம செய்யக்கூடிய பக்தி தொண்டினுடைய விளைவால நம்மள நாம எந்த அளவுக்கு பக்குவத்தை எடுத்துட்டு போறோமோ அதை பொறுத்துதான் அந்த அந்த புலன் உறுப்புகள் எல்லாமே வந்து தெய்வீகத்தை வந்து அடையும். மேலும் அவன் கிருஷ்ண உணர்வில் வளர்ச்சி பெற்றான் என்றால் அவன் அனைத்து துன்பங்களிலிருந்து விடுதலை பெறுவதோடு தன்னுடைய உடலை விட்டு நீங்கிய பிறகு வீடு பேறு பெற்று முழுமுதற் கடவுளையுமே அடைகின்றான். சோ இந்த பாதை நிவர்த்தியில போனா அப்படி, பிரவர்த்தியில இருந்தா நம்ம மீண்டும் மீண்டும் இந்த இடத்துல வந்துகிட்டே இருக்கோம். யதாத்மானம் அவிஜ்ஞாய பகவந்தம் பரம் குரும் புருஷஸ்விஜக்ஷேதஹ குணேஷு பிரகிருதே ஸ்வத்ருக் குணாபிமானி ச ததா கர்மாணி குருதே அவசஹ சூக்லம் கிருஷ்ணம் லோஹிதம் வாயதா கர்மாபிஜாயதே. உயிரோடு இருப்பவன் தனது நல்ல அதிர்ஷ்டம் அல்லது துரதிர்ஷ்டத்தினை தேர்வு செய்வதற்கு இயற்கையினால் ஒரு துளி அளவு சுதந்திரமே அளிக்கப்படுகிறது. உண்மையிலே அதாவது நம்ம அந்த சிறு சுதந்திரத்தை உபயோகப்படுத்தி தான் நன்மைகளும் செய்கின்றோம், டிசிஷன் மேக்கிங் இல்லையா? தீர்மானங்களை எடுத்து நல்ல செயல்களையுமே செய்யறோம், அடுத்து தீய செயல்களையுமே செய்யறோம் ஒரு குணாதிசயத்தினுடைய அடிப்படையில இல்லையா? சோ அதனால வரக்கூடியது நல்ல அதிர்ஷ்டமும் இருக்கு, துரதிர்ஷ்டமும் இருக்கு. சோ விதைப்பது நாம தான் இல்லையா? ஆனால் அவன் தன்னுடைய பரம நாயகனான முழுமுதற் கடவுளை மறந்துவிட்ட காரணத்தினால், நம்ம மறந்ததாலதான் இங்க வந்தோம். மறக்காம அங்கேயே அவருடைய இயற்கை, அவருடைய நிலை, பொசிஷன் இல்லையா? அதெல்லாம் உயர்வான ஸ்தானத்தை நாம ஏற்றுக்கொண்டு அந்த பரமபுருஷ பகவானுக்கு நாம தொண்டு ஆற்றி கொண்டிருந்தால் இந்த பிரபஞ்சத்திற்கு நாம வந்திருக்கவே மாட்டோம். இங்க இருக்கக்கூடிய பாப்புலேஷனை விட அங்க இருக்கக்கூடிய பாப்புலேஷன் பன்மடங்கு அதிகம். ஏன்னா இது ஏகபாதம், அது திரிபாதம். இந்த 17 லோகங்கள், ஒரு அண்டம், எண்ணிலடங்காத அண்டங்கள், அது எல்லாமே அந்த மகத்துவம் எனக்கூடிய சிறு மேக மூட்டம் போன்று இருக்கக்கூடிய அந்த இடத்துல இருக்குது. அது எல்லாமே ஒரு ஒரு 5% கூட கிடையாது. அதனால இத்தனை, அதாவது இது ஏகபாதம் என்று சொல்கிறோம், அங்க திரிபாதம், இதை விட 3 மடங்கு பெருசு எங்க மேல இருக்கக்கூடிய வைகுண்டங்கள். இங்க மாதிரி நமக்கு டிராபிக் ஜாம் எல்லாம் கிடையாதாங்க, ரொம்ப ரொம்ப ஃப்ரீயாவே இருக்கு இல்லையா? அப்போ எவ்வளவு பெருசா இருக்கணும், மேலும் எத்தனை உயிர்கள் அங்க இருக்கணும், இதெல்லாம் நம்ம தெரிஞ்சுக்கணும். அங்கே நாம ஒரு க்ஷணம் வந்து இறைவனை ஒத்த அப்படிங்கிற அந்த உணர்வு வந்த பிறகு கார்ணோத கசாய் விஷ்ணுனுடைய கடைக்கண் பார்வையால அவருக்குள்ளே சென்று நாம் அடங்கி இல்லையா? படைக்கும் காலத்துல வந்து நாம அவருடைய நாளங்களிலும் சுவாசத்திலிருந்து நாம வெளிப்படுறோம். எவ்வாறு வெளிப்படுகின்றோம்? அதாவது அண்டங்களுக்குள்ளே, அந்த அண்டத்திற்குள்ள 17 லோகங்கள், அந்த 17 லோகங்கள்ல நாம் எந்தெந்த லோகத்துல இருக்கணும், நம்முடைய புண்ணிய பலன் பாவ பலனுக்கு ஏற்றவாறு நாம் அந்த இடத்துல பிறவி எடுக்கிறோம் இல்லையா? 2ஆம் சிருஷ்டி ரொம்ப அற்புதமாக, அதாவது 6வது கேண்டத்துல வந்து பாத்தீங்கன்னாக்கா 6வது அத்தியாயம் வெறுமனே இந்த பிரஜனி இல்லையா? சோ எப்படி இந்த பிரம்மர் வந்து 2ஆம் படைப்பு படைச்சாருன்னு ரொம்ப அழகா அந்த இடத்துல சொல்லப்பட்டிருக்கு. ஓகே, சோ வெறுமனே தக்ஷனுடைய அதாவது பெண்களால தான் இந்த பிரபஞ்சம் முழுவதுமே வந்து படைக்கப்பட்டது. நம்ம எல்லாமே குலம் கோத்திரம் அப்படிலாம் நம்ம பண்றோம் இல்லையா? எல்லாருமே இந்த ரிஷிகள் அந்த மாதிரி ஒரு லீனேஜ்ல இருந்து வந்தவங்க தான் நாம எல்லாருமே.
ஆனா அது காலப்போக்குல வந்து எல்லாமே மேன்மேட் திங்ஸா மாறிடுது இல்லையா. வர்ணாசிரமம் தான் இருந்தது. பிராமணர், சத்திரிய, வைஷ்ய, சூத்ரர் இதெல்லாமே பாத்தீங்கன்னாக்கா அந்த மாதிரி நிலையில இருந்து வந்தவங்க தான் நம்ம. ஆனா இப்ப எல்லாமே நாம பிறப்பின் அடிப்படையில எடுத்துட்டு போயிட்டோம் இல்லையா. பேசிக் அந்த ரூட்ஸ் வந்து நமக்கு தெரியல. ஆனா இதெல்லாம் படிக்கும் பொழுது அதெல்லாமே நல்லா புரிய வருது ஆக்சுவலி. வி ஷுட் சே அவர், அதாவது ஒரு மாதாஜி சொல்லுவாங்க, நன்றிகள் கலந்த காலை வணக்கம்னு சொல்லுவாங்க இல்லையா. அது மாதிரி நம்ம எந்த ஒரு வர்க்கியம் படிச்சாலுமே அந்த க்ஷணம் ஒவ்வொரு க்ஷணமுமே நாம ஸ்ரீல பிரபுபாதருக்கு நம்மளுடைய மனமார்ந்த நன்றிகளை வந்து அவருக்கு தெரியப்படுத்தணும். ஏன்னா இப்படி ஒரு அந்த லைன் கனெக்டிவிட்டி எடுத்துட்டு வர்றது வந்து ரொம்ப அழகா. ஆனா இது நமக்கு கோர்வையா ஒரே இடத்துல சீக்வென்ஷியலா வர்றது கிடையாது இல்லையா. ஒன்று அடுத்து ஒன்று நம்ம பாக்குறது கிடையாது. ஆனா அத வந்து அந்த கோர்வையை எடுத்துட்டு வர்றதுக்கான எல்லா விஷயங்களுமே பாகவதத்துல இருக்கு. பாகவதத்துல எல்லாமே இருக்கு. அமலம் புராணம், அதாவது ஸ்பாட்லெஸ் புராணம்னு சொல்லுவாங்க. அதாவது தவறு என்றது இதுல வந்து எங்கேயுமே நம்ம சுட்டி காட்ட முடியாது இல்லையா. சில விஷயங்கள்ல வந்து நமக்கு புரிஞ்சுக்கக்கூடிய நாலேஜ் கிடையாது. அதை தவிர்த்து மற்றபடி இந்த இடத்துல நம்ம வந்து எதையுமே குறையே சொல்ல முடியாது. அப்படிப்பட்ட புராணம் இது. இந்த ஒரு புராணம் படிச்சாலே நாம அதாவது வேதங்கள் அனைத்தையுமே கற்றதற்கு சமமாகும். அதனால டைம் கிடைக்கும் பொழுது எல்லாமே நீங்க பாகவதத்தை வாசிங்கோ. இயற்கை குணங்களின் பாதிப்பினால் அவன் தன்னை உடல் என்று அடையாளம் காண்கின்றான். அதோடு உடலின் நன்மைக்காக அவன் பல்வேறு செயல்களில் பற்றுடையவனாகின்றான். இந்த இயற்கையினுடைய இதனாலதான் பாதிப்பினால்தான் 3 குணங்களோடு சம்பந்தப்பட்டு நாம எந்த நிலையில இருக்கோம். உடல் தளத்துல இருந்து தான் நம்ம வந்து பேசுகின்றோம். உடல் தளத்திலிருந்து நம்ம எல்லாருமே ரெகக்னைஸ் பண்றதுனால நாம என்ன பண்றோம், அதே மாதிரி குணாதிசயத்திலுமே வந்து வளர்ந்து நாம இதெல்லாம் என்னுடையது, இதெல்லாம் எனக்கு தேவை அப்படிங்கிற ஒரு இல்லையா அந்த ஒரு மனநிலைக்கு போயிடுறோம். ஆத்ம நிலையை பற்றி நமக்கு அது வந்து ஃபுல்லி கவர் ஆயிடுறது. அவன் சில நேரம் தமோ குணத்தின் பாதிப்பின் கீழும், சில நேரம் ரஜோகுணத்தின் பாதிப்பின் கீழும், சில நேரம் சத்துவகுணத்தின் அதாவது 3 குணங்களுக்கு இடையில வந்து போட்டிகள் நடக்கிறது இல்லையா. குணத்திரை விபாக யோகத்தில் நீங்க படிச்சிருப்பீங்க இல்லையா. சோ சத்துவத்திலேயே இருக்கக்கூடிய ஒரு நபருக்கு கூட ஒரு சில காலகட்டங்களா அவருப்பா ரொம்ப சாதுவான மனுஷர்ப்பா, கோவமே படாதவர், அப்படிப்பட்டவர் இன்னைக்கு இப்படி கோவமா பேசினார், நம்ம கேட்டிருக்குமா? கண்டிப்பா கேட்டிருக்கோம். ஏன்னா அந்த சூழல் வந்து அவரை வந்து காம்படிஷன், சத்துவத்திற்கும் ரஜோக்கும் தாமசுக்கும் இடையில வந்து போட்டி நடந்திருக்கும். அதனுடைய வெளிப்பாடு தான் அவருடைய ப்ரையாரிட்டினால்தான் தான் அந்த குணாதிசயமே வந்து ப்ரையாரிட்டி ஆகும் இல்லையா. அவர் எதை முதன்மையா எடுத்திருக்காரோ அதற்கேற்றவாறு வந்து அவருடைய குணாதிசயமே வந்து வெளிப்படுத்தக்கூடிய விதம் வந்து வரும். சோ ஆசைகள் என்பது அதிகமாக இருக்கும் பொழுது கோபம் என்பதும் வந்து வெளிப்படும் இல்லையா. அதே வந்து ஆசை வந்து பெரிய ஒரு கிரைட்டீரியா கிடையாது அப்படின்னும் பொழுது, இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு சூழ்நிலை எடுத்துக்கோங்க. ஒரு வீட்டுல 2 சிஸ்டர்ஸ் இருக்காங்கனாக்கா, அப்பா அம்மா வந்து ஏதோ ஒரு ட்ரெஸ் மெட்டீரியலோ ஏதோ ஒன்று வாங்கிட்டு வர்றாங்க இல்லையா. அதுல ஒண்ணு வந்து 2 பேருக்குமே தேவை அப்படிங்கிற ஒரு மனசு வருது இல்லையா. அதுல வந்து ஒரு பொண்ணு வந்து சத்துவமா இருக்கலாம், இன்னொரு பொண்ணு ரஜோவா எடுத்துக்கலாம். ஓகே, இல்லைன்னா 3 பேர் எடுத்துக்கலாம். அப்பதான் இந்த 3 குணங்களை சொல்லலாம் இல்லையா. 3 பேருக்கு டிஃப்ரெண்ட் மெட்டீரியல் வாங்கிட்டு வந்திருக்காங்க. ஸோ 3 பேருக்குமே கொடுக்குறாங்க. இதுல நீங்க எது வேணுமோ நீங்க 3 பேரும் கலந்து ஆலோசிச்சு எடுத்துக்கோங்கன்னு கொடுத்துட்றாங்க அப்பா அம்மா. ஓகே, அவங்க வாங்கும் பொழுது இவங்களுக்குன்னு நினைச்சுட்டு வாங்கிட்டு வரல. 3 பிள்ளைகள், அவங்க எல்லாருமே சமமா பார்த்து வாங்கிட்டு வராங்க. ஆனா இதுல ப்ரிஃபரன்சஸ் என்பது இந்த 3 பெண்களுக்கு மட்டும்தான் இருக்கும் இல்லையா. இந்த 3 பெண் குழந்தைங்களுக்கு எனக்கு இது வேணும், எனக்கு அது வேணும் அப்படின்னு நினைக்கிறது. இதுல ஒரு மெட்டீரியல் மட்டும் 3 பேருக்குமே வந்து எனக்கு வேணும்னு நினைக்கிறாங்க. ஓகே, அப்படி ஒரு சுச்சுவேஷன் கண்டிப்பா இருக்கும் இந்த மாதிரி சூழ்நிலைகள். அப்ப என்ன ஆகும்னாக்கா, சத்துவத்துல இருக்கிறவங்க வந்து விட்டு கொடுத்துருவாங்க. ஓகே ஃபைன், அவங்களுக்கு எதுவா இருந்தாலும் எனக்கு பரவாயில்ல அப்படின்னு நீங்க எடுத்துட்டு பிறகு மிச்சம் இருக்கிறது அங்க ஒண்ணு வையுங்கன்னு சொல்லிடுவாங்க இல்லையா. இது சத்துவம். அடுத்து வந்து ரஜோல இருக்கிறவங்களுக்கு பாத்தீங்கன்னாக்கா, அவங்க என்ன நினைப்பாங்க, இந்த மெட்டீரியல் நம்ம எப்படினாலும் அடைஞ்சே ஆகணும் அப்படின்னு நினைப்பாங்க. அதுக்காக அவங்க என்ன பண்ணுவாங்க, அந்த இன்னொருத்தர்கிட்ட வந்து அவங்க பேச ஆரம்பிப்பாங்க. என்ன உனக்கு எது வேணும் அப்படின்னும் பொழுது, அந்த அஜ்ஞானத்துல இருக்கிறவங்க அதை செலக்ட் பண்ணிட்டாங்கனாக்கா, கண்டிப்பா அவங்க கிட்ட வந்து ஒண்ணு இது தனக்கு வேணும்ன்றதுக்காக கோவப்பட்டு அவங்க கிட்ட என்ன பண்ணுவாங்க, பேசுவாங்க இல்லையா. அப்ப அந்த குணாதிசயம் வந்து வெளிப்படும். அந்த அஜ்ஞானத்துல இருக்கிறவங்க இதை அடம் பிடிச்சு நான் வாங்கியே ஆகணும்னு நினைப்பாங்க. அப்ப அவங்க 2 பேருக்கு மத்தியில என்ன நடக்கும், அங்கே கோபம் இல்லையா, இதெல்லாமே வெளிப்படுத்தப்படும். காம்படிஷன் இல்லையா. அப்ப ராஜோகுணம் அந்த இடத்துல டாமினன்ட், ஒரு புறம் வந்து இன்னொருத்தருக்கு வந்து தமஸ் குணம் வந்து விடாப்பிடியா எனக்கு இது வேணுமே வேணும். அவங்களுக்கு காரணமே இருக்காது. தமஸ் குணத்துக்கு வந்து எந்த காரணமே தேவை கிடையாது. அவங்களுக்கு என்ன கரெக்டோ அதை தான் அவங்க பண்ணுவாங்க. ஆனா அது உண்மையிலே அது கரெக்டா தப்பான்னு கூட அவங்க அனலைஸ் பண்ண மாட்டாங்க.
அந்த ஒரு சூழ்நிலையில அவங்க இருப்பாங்க. ஸோ ரஜோகுணம் வந்து பேராசை, பேராசனுடைய உந்துதலால அதை அடையிற வரைக்குமே அவங்க வந்து முயற்சி பண்ணுவாங்க. அடுத்து வந்து கோபத்தை வந்து பிரயோகிப்பாங்க. இந்த மாதிரிதான் வாழ்க்கையில பாத்தீங்கன்னாக்கா நம்ம குணாதிசயங்கள் மத்தியில வந்து சண்டை போடுவோம் இல்லையா? சோ உயிரோடு இருப்பவன் இங்க நம் இயற்கை குணங்களின் கீழ் பல்வேறு வகையான உடல்களை அடைகின்றான் இல்லையா? பொருள் உரை. பல்வேறு வகையான உடல்களை பற்றி பகவத்கீதை 13.21 சொல்றது. புருஷக பிரகிருதி ஸ்தோஹி புங்தே பிரகிருதி ஜான் குணான் காரணம் குண சங்கஷ்ய சத் அசத்யோனி ஜன்மஷோ. ஜட இயற்கையில் உள்ள உயிர் ஜட இயற்கையின் முக்குணங்களை துய்ப்பதின் மூலம் இல்லையா, அதாவது நம்ம அதை ஸ்வீகரிக்கிறதுக்கு மூலியமா நான் தன் வாழ்க்கையை நடத்துகிறது இல்லையா. நாம் எந்த குணாதிசயத்தை வந்து நம்ம ஏற்கின்றோம் என்பது நம்ம செயல்படும் விதத்தை வச்சு நாம புரிஞ்சுக்கலாம். இப்பதான் நம்ம இந்த குணாதிசயத்தெல்லாம் படிக்கிறோம், எப்படி நம்ம நடந்துக்கிறோம்ன்றது எல்லாமே நம்ம யோசிக்க ஆரம்பிக்கிறோம் இல்லையா. பக்தி தொண்டுல போய் பக்குவப்படுத்திக்கணும்னு நினைக்கிறோம். ஆனா அதுக்கு இந்த கிருஷ்ண பக்தி இயக்கத்துக்கு வர்றதுக்கு முன்னாடி எப்படி இருந்தோம், நாம ஒரு சூழ்நிலையில ஒரு மாதிரி நம்ம பிஹேவ் பண்ண ஆரம்பிப்போம். சில பேர் ஸ்திரமாவே வந்து ஒரே குணத்துல இருப்பாங்க. ஒண்ணு அஜ்ஞானத்துல இருந்தா அஜ்ஞானத்திலே இருப்பாங்க, ரஜோ குணமா இருந்தாலும் ரஜோ குணத்துல இருப்பாங்க இல்லையா. அதே மாதிரி சத்துவத்துல இருந்தாலும் சத்துவத்திலேயே இருப்பாங்க. சோ அந்த மாதிரி ஒரு நிலை. சோ அப்போ அதற்கேற்றவாறு நம்ம வந்து நம்முடைய வாழ்க்கை நிலையை வந்து நாம் அமைத்துக் கொள்கிறோம். இது இயற்கையுடன் அவனுக்குள்ள தொடர்பினாலே ஏற்படுகிறது இல்லையா. நாம இந்த பிரபஞ்சத்துல ஆதி ஆத்மிகா, ஆதி பௌதிகா, ஆதி தெய்வீகா இப்படிப்பட்ட சம்பந்தங்களால நமக்கு இது ஏற்படுகிறது. இவ்வாறு அவன் நன்மை தீமைகளை பல்வேறு உயிரினங்களுக்குள் மத்தியில் சந்திக்கிறான் இல்லையா. கண்டிப்பா ஒண்ணு நமக்குள்ளேயே அந்த இது அனுபவிப்போம், இல்ல நம்மளை சுத்தி இருக்கவங்களோட சேர்ந்து அனுபவிப்போம், இல்லைன்னா இயற்கை சீற்றங்களாக அனுபவிப்போம். சோ 3 நிலைகளிலுமே நம்ம நன்மையும் அனுபவிப்போம். இப்போ நல்ல மழை நல்ல விளைச்சல் என்னும் பொழுது அங்கே சுபிக்ஷம் என்பதையும் அனுபவிக்கிறோம். இல்ல வந்து அதிகமான வறட்சி, உணவு பஞ்சம், அதையுமே நாம வந்து கஷ்டத்தை அனுபவிக்கிறோம். எல்லாமே உண்டு. இயற்கையுடன் கொண்ட தொடர்பின் காரணமாக உயிர் 84 லட்சம் விதமான உடல்களை வந்து ஏற்று வருகிறது இல்லையா, வடிவங்களை நாம பெறுகின்றோம். உயிர் சிறிதளவு சுதந்திரம் உடையவன் என்று இங்கே மிக அருமையாக விளக்கப்பட்டிருக்கு. அந்த நிலை நம்ம எங்க உணர்வோம்னாக்கா, நம்ம வந்து இந்த மனித உடல் எடுக்கும் பொழுதுதான் அது உணர்றது. ஏன்னா நமக்கு தான் அந்த மனசு இருக்கு. அந்த சிறிய சுதந்திரத்தை நாம தான் என்ன பண்றோம், அட்வான்டேஜா எடுத்துட்டு பயன்படுத்துறோம் இல்லையா. வேற எந்த ஜீவனுமே வந்து தன்னுடைய நிலையை கடந்து செயல்படுறதில்லை. அதெல்லாம் இந்த இயற்கைக்கு விதிக்கப்பட்ட அந்த நிலையிலிருந்து தான் அது ஆற்றிக் கொண்டிருக்கிறது இல்லையா. சோ அதுல எந்த வேறுபாடுமே கிடையாது. இதனை குறிப்பிடும் ஸ்வகிருக் என்னும் சொல்லுக்கு தன்னுடைய சுயநலத்தை மட்டுமே பார்க்கக்கூடியவன் என்று பொருளாகும். ஸ்வ என்றால் நம்மளது இல்லையா. அது மாதிரி திருக் என்றால் நம்முடைய நலனை மட்டுமே. ஒருத்தர் தன்னுடைய நலனை மட்டுமே நோக்கவே கூடாது. அடுத்தவர்களுடைய நலனும் தன்னுடைய நலனும் சமமாக பாவிக்கக்கூடிய மனப்பக்குவத்தை தான் நம்ம வளர்த்துக்கணும். அது நமக்கு பக்தி தொண்டின் மூலியமா தான் வரும். அந்த பக்குவம் வந்து நமக்கு வந்து தானா வரவே வராது. சத்துவத்திலேயே நிலை பெற்றிருந்தாலும் அங்கேயுமே நமக்கு சுகத்தை நாம வந்து எதிர்பார்த்துட்டு இருப்போம், ஞானத்தை எதிர்பார்த்துன்னு உட்கார்ந்துருப்போம். எந்த எதிர்பார்ப்புமே அது எதிர்பார்ப்பு கொள்ளாமல் செய்யக்கூடிய அந்த தன்மை வந்து நமக்கு பக்தி தொண்டுல மட்டும்தான் நம்மளால வந்து அந்த பக்குவத்தை அடைய முடியும். மேலும் அவன் தான் தேர்வு செய்வதில் தவறிழைக்கின்றான். உயிர் பொருளின் உண்மையான நிலை என்பது ஒரு துளி அளவே ஆகும் இல்லையா. அதாவது ஒரு 10,000ல் ஒரு பகுதி தலைமுடியினுடைய நுனி, அதுதான் ஜீவனுடைய சைஸே. சோ அப்படி அந்த ஒரு துளி அளவு நம்ம கண்ணாலோட பார்க்க முடியாது. ஆனாலும் அவன் என்ன செய்யறான், அவன் தேர்வு செய்வதில் வந்து தவறிழைக்கிறான். அப்படி அந்த சிறிய அணு ஆத்மா இந்த ஜீவன் இவ்வளவு பெரிய உடல்ல இல்லையா வந்து அமர்ந்து கொண்டு நாம் என்ன செய்யறோம், எதெல்லாம் நமக்கு வேணும்ன்றத வந்து நம்ம செலக்ட் பண்றோம் இல்லையா, அதுல நம்ம நிறைய தவறு இழைக்கிறோம். சோ உண்மையிலே எதை தேர்ந்தெடுக்கணும்ன்றத பத்தி நம்ம அலசி ஆராயறது இல்லை. நமக்கு என்ன வழங்கப்பட்டிருக்குன்றதை பத்தி நம்ம யோசிக்க மாட்டோம். நம்ம மனசுக்கு என்ன பிடிச்சிருக்கு அதை மட்டும்தான் நம்ம வந்து தேர்வு செய்வோம் இல்லையா. ஒரு வேலைக்காரன் தன்னுடைய முதலாளியை போல பாவனை, இது அழகான ஒரு ஓமை. இது பிராக்டிக்கலான ஒரு இதுதான். ஒரு இடத்துல வேலை செஞ்சுட்டு இருக்கிறவங்க பிற்காலத்துல அவங்களே வந்து ஒரு பிசினஸ் தொடங்கி அந்த பழைய பிசினஸக்காரை விட இவங்க வந்து மேன்மையா போன ஒரு சுச்சுவேஷன்ஸ் எல்லாமே உண்டு இல்லையா, நமக்கு நிறைய கேள்விப்பட்டிருக்கோம். சோ இப்படி ஒரு வேலைக்காரன் தன்னுடைய முதலாளியை போல பாவனை செய்ய வேண்டும் என்பதற்காக சொந்த வணிகம் தொடங்க வேண்டும் என்று விரும்பலாம். அது தவறு கிடையாது இல்லையா. இந்த திட்டம் அங்கேயே இருந்து நம்ம வந்து லூட் பண்ணிட்டு போகக்கூடாது. இதெல்லாம் நிறைய பேர் செய்திருக்காங்க. அப்படின்னா
இப்படிதான் யதார்த்தமான வாழ்க்கையில நிகழக்கூடியது. ஸோ அந்த முதலாளியுடைய கம்பெனி டவுன் ஆகி லாஸ் ஆகி கடைசியில பாத்தீங்கன்னா அவங்க வந்து பெரிய மாளிகையில இருந்தவங்க ஒரு அதாவது ஒரு வாடகை வீட்டுல இருப்பாங்க. ஸோ இவங்க வாடகை வீட்டுல இருந்தவங்க அவங்க அந்த மாளிகையில இருப்பாங்க. இப்படி உல்டாவா இந்த பிரபஞ்சத்தை நிகழக்கூடிய சுச்சுவேஷன்ஸ் உண்டு. எப்போ அந்த முதலாளி அந்த தொழிலாளியை நம்பி எல்லாத்தையும் மொத்தமே வந்து கொடுத்துட்டானோ அப்போ என்ன ஆகும்னாக்கா இந்த மாதிரி ஒரு சூழல்கள் வந்து கண்டிப்பாக நிகழும். நாணயமா இருக்கக்கூடிய தொழிலாளியுமே உண்டு. ஆனா அவன் நாணயமா இருந்தாலும் உந்துதலால என்ன ஆகும், நமக்குதான் வாச்சோ வேகம், மனசா குரோத வேகம் எல்லாமே இருக்கே, மனசு அடங்காதது இல்லையா? எப்ப வேணாலும் இந்த மனசு மாறிடும். இன்றைக்கு பர்ஃபெக்டா இருக்கக்கூடிய ஒரு மனிதர் நாளைக்கு இதே மாதிரி பர்ஃபெக்டா பிஹேவ் பண்ணுவாருன்றதுக்கு கேரண்டி கிடையாது. அதனால வி ஷுட் நாட் அசியூம். எப்பவுமே அந்த காலம் அந்த சூழல் அதை கொண்டுதான் நாம வந்து நம்முடைய தீர்மானங்களை வந்து எடுத்துக்கணும். டைனமிக்கா டிசிஷன் எடுக்கணும். ஸ்டாட்டிக்கா ஒரே மாதிரி மனசை கொண்டு நம்ம நகரவே கூடாது. ஏன்னா அடுத்த நபருடைய மனசுல என்ன இருக்குன்னு நம்மளால கண்டுபிடிக்க முடியாது. நாமளே என்ன நினைக்கிறோம் டிசிஷன் எடுக்கணும் நமக்கே தெரியாது. அப்ப அடுத்தவங்க என்ன டிசிஷன் எடுப்பாங்க நமக்கு எப்படி தெரியும் இல்லையா? சில நேரங்களில் அவன் இதில் தோல்வி அடையலாம். அப்படி போனவங்க சில பேர் தோல்வி கூட அடைவாங்க, சில பேர் வெற்றியும் பெறுவாங்க இல்லையா? ஆப்ஷன் எல்லாமே உண்டு. அது போல கிருஷ்ணரின் பாகமாக இருக்கும் இந்த ஜீவன் பகவானோட போட்டி போட தன்னுடைய சொந்த வியாபாரத்தை தொடங்குகிறான். அப்படின்னா த குவாலிட்டிஸ் இல்லையா? நானும் இறைவனும் ஒன்று அப்படின்னு சொல்லிட்டு சில சித்திகளை பெறது, இந்த மாதிரி எல்லாமே வந்து அவன் வந்து அடையும் பொழுது அதெல்லாமே செய்து காட்டும் பொழுது எல்லாருமே நம்பிடுறாங்க அவங்க கிட்ட ஏதோ பவர்ஸ் இருக்கு அப்படின்னு. நம்ம நிறைய பேர் போறோம் இல்லையா? அப்படி இந்த பகவான் நிலையினை அடைவதற்கு எத்தனையோ போட்டியாளர்கள். என்றைக்காவது நம்ம இறைவன் நிலையை அடைய முடியுமா? கண்டிப்பா முடியாது. இறை நிலை என்பதே நமக்கு மேக்சிமம் 78% தான் இல்லையா மனிதனுக்கு. ஸோ அப்படி இருக்கும் பட்சத்துல வந்து அந்த நிலையே நம்ம அடையிறது மிக அரிதானது. ஸோ அதனால 100% அடையணும்னு நினைக்கிறது வந்து அது சாத்தியமற்ற செயல். அதை நாம உணரணும் ஃபர்ஸ்ட். மேலும் வந்து பல்வேறு நபர்கள் முயற்சிப்பதனால் உலகில் வாழ்க்கைக்காக பெரும் போராட்டம் நடைபெறுகிறது. உலக கற்றுக்கு காரணம் என்ன? பகவான் தொண்டிலிருந்து தடமாறி போய் இல்லையா பகவானை போல பாவனை செய்ய முயற்சித்தமே ஆகும். ஐ திங்க் மணிகண்டன் பிரபு நேற்று கேட்டார் இல்லையா அந்த கொஷினுக்கு இங்க அழகா வந்து இந்த பர்பட்லயே வந்து ஸோ நாம எப்படி அந்த மாதிரி இந்த உலகத்துக்கு வர முடியும் மாதாச்சின்னு கேட்டார். ரொம்ப அருமையான கேள்வி. அவர் ரீசெண்டா ஜாயின் பண்ணதுனால அவருக்கு அது தெரியாம போகலாம். நம்ம வந்து இந்த மாதிரி ஒரு குணாதிசயம் நாம மேல் உலகத்துல ஒரு க்ஷணம் நாம் நினைத்தாலுமே அடுத்த வினாடி நாம் இந்த இடத்துக்கு வந்து நம்மளை வந்து டிபோர்ட் பண்ணி விட்டுருவாங்க. ஓகேங்களா? ஸோ நம்ம அதாவது ஒரு நாட்டுல இருந்து இன்னொரு நாட்டுக்கு வந்து நாடு கடத்துறதுன்னு சொல்லுவாங்க இல்லையா? அது மாதிரி மேல இருக்கக்கூடிய உலகத்துல இருந்து இந்த கீழ் உலகத்திற்கு நாம தள்ளப்பட்டு விடுவோம். ஸோ எப்போனாக்கா நாம தொண்டிலிருந்து தடம் மாறி பகவானை போல பாவனை செய்ய முயற்சிக்கிறது இல்லையா? அந்த ஒரு செயல் அங்க செய்யும் பொழுது இங்க வந்து விழுவோம் நம்ம. பகவான் மாயவாத கொள்கையினர்களினாலேயே பகவானை பாவனை செய்யப்படுகிறார். ஓகே, இவர்கள் செயற்கை வழியில் பகவானுடன் ஒன்று கலக்க வேண்டும் என்று. இது வந்து சாயுஜ்ய முக்தியை பற்றி சொல்றது. சாயுஜ்ய முக்தியில போய் இறைவனுடைய ஜோதியில நம்ம என்றைக்குமே கலக்க முடியாது. ஓகே, அங்கே போனாலும் அங்கேயும் அலைஞ்சுட்டு தான் இருப்போம் நம்ம. அதனால அலைஞ்சுட்டு ஓகே இங்க வந்தாலும் நமக்கு வந்து மோட்சம் கிடையாது அப்படின்னு நினைச்சிட்டு அங்கேயே வந்து நம்ம பக்தி தொண்டு ஸ்டார்ட் பண்ண பிறகு பிரம்ம ஜோதியை கடந்து இறைவனுடைய திருநாட்டை நம்ம சேர்ந்தோம். ஓகே, மாயாவாத கொள்கைக்காரர்கள் தாங்கள் விடுதலை பெற்றுவிட்டதாக கருதும் பொழுது அவர்கள் தங்கள் மனயூக மயக்கத்தின் கீழ் இருக்கின்றனர். இது 100% ரைட். ஏன்னா அவங்களுடைய உணர்தல் அவ்வளவுதான். அவங்களுடைய உணர்தல் கற்பனை எல்லாமே வந்து அதனோட தான் இருக்கு. ஸோ சாயுஜ்ய முக்தி பெற்றா போறோம். இனிமே இந்த உலக துன்பங்கள்ல இருந்து, இந்த உலகமே துன்பம் மயமானது, இந்த துன்பத்துல இருந்து நம்ம வெளியே போறது அந்த முக்தி தான் அப்படின்னு நினைப்பாங்க. ஏன்னா அவங்க அரூபத்தன்மை தான் அவங்களுடைய நம்பிக்கை. ஸோ எங்க போகணுன்ற இலக்கு தெரியாது இல்லையா? ஸோ பாம்பேக்கு போகணும்னு நினைச்சு நான் வந்து பெங்களூர்ல இருந்து டிக்கெட் எடுக்கும் பொழுது நான் வந்து பாம்பேன்றத 2 டெஸ்டினேஷன் எடுக்கணும் இல்லையா? டெஸ்டினேஷன் எதுனே தெரியாது. ஆனா நான் பாம்பே போய் சேர்ந்துருவேன்னு சொல்லிட்டு நான் எந்த டிக்கெட் வேணாலும் எடுத்தா போயிடுவேனா? கண்டிப்பா முடியாது இல்லையா? அது போலதான் மாயாவாதர்களுடைய இலக்குமே. மேலும் கடவுளுடன் ஒன்று கலக்கவோ அல்லது இணையவோ யாராலுமே முடியாது. அது 100%. யாராலுமே வந்து பகவானோட இணைய முடியாது. அவருடைய பாதங்கள் இருக்கக்கூடிய சிறு தூசி ஆகணும்னு தான் பக்தர்கள் கேட்கிறாங்க. அந்த தூசியுமே வந்து டிஃபரெண்ட் என்டைட்டி இல்லையா? வேறுபட்ட ஒரு அதாவது ஒரு நிலை தான் அது.
சோ இறைவனோட கலக்கிறது எப்பவுமே வந்து பக்தர்கள் கேட்கவே மாட்டாங்க. முக்தி பெற்றாலும் அங்கே சென்று இறைவனுக்கு தொண்டாற்ற வேண்டும் என்றுதான் அவர்கள் கேட்டுக்கொள்வார்கள். இவ்வாறு கற்பனை செய்வதே ஒருவனுடைய தொடர்ந்து வாழ்வின் கட்டுப்பாட்டிற்கு ஆட்படுத்தப்படுவிடும். அதாவது ஒருத்தர் வந்து தான் என்னெல்லாம் அடையணும் அப்படிங்கிறதும் இறைவனுக்கு ஒத்த இறைவனாகி அப்படிலாம் அந்த நிலையை அடையணும்னு எப்ப அவன் வந்து நினைக்க ஆரம்பிக்கிறானோ, மேலும் இந்த புவி வாழ்க்கை வந்து ஒரு சங்கடமானது என்பதால இதுல இருந்து எப்ப நாம கிளம்பி போயிட்டு அந்த ஒளிமயமான அந்த பிரம்ம ஜோதியில கணக்கணும்னு நினைக்கிறாங்களோ, அவங்க எல்லாருமே வந்து வாழ்வின் கட்டுப்பாட்டுலதான் இருக்காங்க. அவங்க முழுவதுமாக விடுதலை அடைவது கிடையாது. எப்போ அவர்கள் இறைவன் தொண்டு ஆற்றணும், அது ஒன்றே தலையாய கடமை என்று அவர்கள் எண்ணுகிறார்களோ, எந்த ஒரு ஜீவனமே அவர்களுக்குத்தான் மோட்ச பிராப்தி. அங்கே சென்றாலும் அவர்கள் இறைவனுக்கு தொண்டாற்றக்கூடிய அந்த பாக்கியத்தை அவர்கள் பெறுகிறார்கள். ஓகே, நான் இன்றைக்கு இதோட நிறுத்துறேன். வாஞ்ச கல்பதாரூபியஸ்ச கிருபா சிந்துபியேவச்ச பதீதானாம் பாவனேபியோ வைஷ்ணவேபியோ நமோ நமः. அனந்த கோட்டி வைஷ்ணவ விருந்துக்கு ஜெய். நாமாச்சாரிய ஹரிதாஸ் தாகூர் ஜெய். ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ண ஹரே ஹரே, ஹரே ராம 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 ஹரே ஹரே. எல்லாருக்கும் ஆயுத பூஜை வாழ்த்துக்கள். நாளைக்கு சரஸ்வதி பூஜை வாழ்த்துக்கள். ஓகே, நாளைக்கு கண்டிப்பா கிளாஸ் அட்டன் பண்ணுங்கோ. ஏன்னா சரஸ்வதி பூஜை நாளைக்கு வாசிக்கக்கூடிய எல்லா வாசிப்பும் நாம அடுத்து ஒரு வருடத்திற்கு நமக்கு வாசிக்கிறதுக்கான வாய்ப்பை அந்த சரஸ்வதி தாயாருமே நமக்கு வழங்கட்டும் அப்படிங்கிற பிரார்த்தனை